ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் வணக்கம். ஹரே கிருஷ்ணா. அண்ட் இன்னைக்கு 18 days கோர்ஸ் நீங்க எல்லாம் ஜாயின் பண்ணது ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா ஒரு நாள் முடித்து விட்டோம். இன்னைக்கு 2வது நாளைக்கு ஆரம்பிக்க போறோம். ஓகே, இது ஒரு யஜ்ஞம் மாதிரி நினைச்சேன். நான் நேற்றுக்கு சொன்ன மாதிரி ஒரு யஜ்ஞம். நம்ம அந்த யஜ்ஞத்துல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுவோமோ அது போல நம்ம கிருஷ்ணர் கதையெல்லாம் தான் கேட்க போறோம். கிருஷ்ணர் எழுதினது அதெல்லாம் தான் கேட்க போறோம். அப்ப நம்ம நல்ல ஸ்ரத்தையோடு கேட்டு அதுல இருந்து நமக்கு என்ன புரிஞ்சுக்கலாம். மெயினா சும்மா காதால கேட்டுட்டு விடுறது அப்படி இல்லை. அதை கேட்டு இந்த 18 days நம்ம எப்படி நம்மளோட லைஃப்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வரலாம். ஒரு ஸ்லோகத்தையும் ஒரு கருத்து இருக்கு. எவ்வளவு நம்மளால புரிஞ்சுக்க முடியுமோ அந்த மாதிரி புரிஞ்சுட்டு we can change our life. ஓகே, இப்ப நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயிலுக்கு வந்திருக்கோம். மிஸ்கான் மங்களூர் கோயில்ல இந்த டெய்டி தான் இருக்கு. இங்க இருந்துட்டே நம்ம சேவிச்சுக்கலாம். ஒரே ஒரு வாட்டி எல்லாரும் மியூட்லயே இருக்கலாம். ஒரே ஒரு வாட்டி நம்ம ஹரே கிருஷ்ணா நாமஜபம் சொல்லலாம். हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. जानकीरामन प्रभु जी நீங்களே படிங்க. ஜபா நீங்க தானே எடுத்தது. हरे कृष्णा प्रभु जी. जानकीरामन प्रभु जी. हरे कृष्णा. हरे कृष्णा. जानकीरामन प्रभु जी இருக்கீங்களா? हरे कृष्णा माता जी. இங்க இருக்கலாம். ஓகே, இத படிச்சிடுங்க. பிரணதி தெரியலையா உங்களுக்கு? பிரணதி படி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராலஸ்ய ஞானஞ்சய ஷராகய சசுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி சுவ பதாத்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குருவ ஸ்ரீ யுத பதகமலம் ஸ்ரீ ஸ்ரீன் வைஷ்ணவாச ஸ்ரீ ரூபம் சாக்கிரஜாதம் சககன ரகுநாத விதம் தம்ச தீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சாகியம் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககன லலிதா ஸ்ரீ விஷாகான சம்சா हे कृष्णा कर्ण सिंधु दीनबंधु जगद्पदे गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते शब्द कांचन गौरांगी राधे वृंदा पुनेश्वरी वृषभानुसूदे देवी प्रणमायि हरिप्रिये वाञ्छकल्पतरुष्ये कृपा सिंधु भागस्य भजनानां पावनेस्य वैष्णवेस्य नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्रह्मचार्याय जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महापदान्ताय कृष्णा प्रेम हृदाय दे कृष्णाय कृष्ण चैतन्याय नाम्ने गौर शेष नमः. गुरुवे गौर चंद्राय राधिकाय तदालये कृष्ण कृष्ण भक्ताय तदत्भक्ताय नमो नमः. नमः ओम कृष्ण विष्णुपादाय श्री कृष्ण श्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत श्रीमानी इति नामिने नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रसारिणे निर्वासिनी शून्यवादी पाश्चाद देशधारिणी पंचतत्व महम कृष्णम भक्तरूपम सौरूपम भक्ताधारम भक्ताख्यम नमामि भक्ततूदकम. जय कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्तवृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा माता जी. ஏதாவது படிச்சதுல தவறு இருந்தா மன்னிச்சீங்க. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे. தவறுதெல்லாம் ஸ்டார்டிங்ல வரதான் செய்யும் பிரபுஜி. ஆனா அதெல்லாம் மன்னிச்சுடுறார் பகவான். ஓகே, இப்ப நம்ம 18 நாட்கள்ல பகவத்கீதை எப்படி புரிந்து கொள்ளலாம் பாக்குறது 2வது நாள் இன்னைக்கு பார்க்கலாம். ஓகே, அத்தியாயம் 2 சாப்டர். அப்ப இதோட என்ன டைட்டில் கொடுத்திருக்கா? கீதையின் உட்பொருள் சுருக்கம். என் வாய்ஸ் கேட்கறது இல்லையா? ஃபுல் வால்யூம்ல. எஸ், சம்மரி கீதாவோட, அதுவும் மேலதான் ஆரம்பிக்க போறது. ஆனா அதுவும் கீதாவோட என்ன சாரம் தான் நீ படிக்க போறோம். ஓகே, அப்புறம் இது யாரோட எழுதிருக்கு, யார் எழுதியிருக்காங்க? அவரது தெய்வீக கிருபையின் போதனைகளின் அடிப்படையில் அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி நிறுவனர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்விற்கான சர்வதேச சமூகம் இஸ்கானோட நிறுவனர் ஆச்சாரியா பிரபுபாதா எழுதினர் தான் நம்ம இப்ப படிச்சுருக்கோம்.
ஓகே, அத்தியாயம் ஒன்றின் சுருக்கம். அது வந்து சம்மரி மாதிரி பார்க்கலாம். அர்ஜுன விஷாத யோகா. அந்த டைட்டில் பேர் என்னது? அர்ஜுன விஷாதம்னா என்னது? ரொம்ப வருத்தம், ரொம்ப அவர் வந்து மனசு ஒடிஞ்சு போயிட்டாரே, அதை பத்தி தான் நம்ம படிச்சோம். ஏன் அர்ஜுனன் போராட விரும்பவில்லை? அது ஒரு கேள்வி இருந்தது. ஏன்னா இதெல்லாம் தான் காரணம். இரக்க குணம், ரொம்ப இரக்க குணம். அப்புறம் இன்பமின்மை, இதெல்லாம் நல்லதுதான், ஒரு நல்ல பண்புகள் தான். ஆனா வந்து அந்த பார்டர்ல போயிட்டு இப்ப நம்ம கண்ட்ரியை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு பார்டர்ல போயிட்டு, ஐயோ இல்ல இல்ல உன்னை கொலை பண்ணப்பா உங்க வீட்டுல எல்லாரும் அப்படின்னு அவன் நம்மள கொலை பண்ணிட்டே போயிட்டே இருப்பான், ஆக்கிரமிச்சிருவோம் இல்லையா? எங்க நம்ம வந்து போல்டா இருக்கணும், அங்க போல்டா தான் இருக்கணும். அங்க போயிட்டு நம்ம பாவ செயல், இரக்கம் அந்த மாதிரி இருந்ததுனாக்கா செல்லாது. சோ நம்ம வந்து அவருக்கு என்ன இருந்ததுனாக்கா, இப்ப போருக்கு இப்போ ரெடி ஆகி போனப்புறம் அங்க போய் பார்த்தோம்னா அவருக்கு ரொம்ப இரக்க குணம். அப்புறம் இன்பமின்மை, இவாளெல்லாம் கொலை பண்ணி எனக்கு என்ன ஒரு இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் தோண ஆரம்பிச்சு. அப்புறம் பாவ செயல், நான் பண்றதெல்லாம் ரொம்ப மகா பாவம் இல்லையா, அதெல்லாம் பண்ணக்கூடாது இப்படி. அப்புறம் குடும்ப பாரம்பரியம், அந்த இறந்து போன அந்த இது குடும்பத்துல எப்படி பாரம்பரியமே அழிஞ்சு போயிடுமே, பெரியவாள்லாம் இறந்து போச்சுன்னா அந்த பசங்களுக்கு எல்லாம் யாரு வந்து நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி கொடுப்பா, ஃபுல் பாரம்பரியம் அழிந்து விடும். அப்புறம் இருமனம், இன்டெசிஷன், சண்டை போடணுமா வேண்டாமா, எனக்கு தோணல நான் வந்து சண்டை போட முடியும்னு ரொம்ப இடிஞ்சு போய் அப்படியே அந்த கையில இருந்தெல்லாம் அம்பு வில்லெல்லாம் நழுவி விழறதாம் அப்படியே தளர்ந்து போய் உட்கார்ந்து விடுறாரு. அப்புறம் கிருஷ்ணர் ஏன் ஒரு சிறந்த குரு, அதுவும் பார்த்தோம். அவர் வந்து இனிமேதான் ஆரம்பிக்க போறார், அதனால அவர் வந்து நல்ல குரு. ஏன்னா அவர் சொல்றது வந்து கரெக்டா பாயிண்ட் சொல்லி கொடுப்பாரு. அப்புறம் ஒரே போர்க்களத்தில் 3 நபர்களின் வெவ்வேறு எதிர்வினைகள் பார்த்தோம். யாரு 3 நபர்கள்? திருதராஷ்டிரன், அந்த ராஜா, அப்புறம் அவரோட மகள் யாரு? துரியோதனன், அப்புறம் அர்ஜுன். இவன் 3 பேரோட விதம் வேற வேற கண்ணோட்டம் இருந்தது. திருதராஷ்டிரனுக்கு என்ன இருந்தது? என்ன தப்பு பண்ணாலும் என் குழந்தைகள், என்ன பண்ணினாலும் என் குழந்தைகள் வெற்றி பெறலாம். அவ அவ்வளவு அக்கிரமங்கள் பண்ணிருக்கா, தெரியும், எல்லாம் தெரியும் அவனுக்கு. ஆனாலும் என் பசங்க அப்ப அந்த இது கண்ணை மறைச்சு விட்டு, அவர் பிறவி குருடு மாத்திரம் இல்ல, மனசாரியும் சரி எல்லாத்தையும் ஒரு குருடு மாதிரி அது இருக்கார். அவருக்கு எல்லாமே வந்து மறைஞ்சு விடுறது. பிள்ளை பாசம், அதுல நம்ம என்ன படிக்கணும்? அவ்வளவு பிள்ளை பாசம் எல்லாம் வேண்டாம், எங்க வேணுமோ அது அந்தந்த அளவுல வச்சா போகணும். இவன் அர்ஜுனன் வந்து ரொம்ப இரக்க குணம், எங்க இரக்க குணம் காட்டணும் தெரியாதா, அங்கெல்லாம் போயிட்டு அப்ப அதுவும் வேண்டாம், நம்ம டியூட்டின்னு கொடுத்துருக்கு அதை செய்யணும். அப்புறம் என்னது துரியோதனன், எதுக்கு அடுத்தாலும் ஒரு ஆக்ரோஷமா பேசுறது, யாரு முன்னாடி இருக்காங்க தெரியாம அந்த மாதிரி ரொம்ப இதா அந்த மாதிரி எல்லாம் பிஹேவ் பண்றதும் நல்லது இல்லை. சோ இந்த 3 கேரக்டரோட நம்ம வந்து அவளோட கண்ணோட்டமும் நம்ம பார்த்தோம். இனிமையா 2வது செகண்ட் சாப்டர் பார்ப்போம். இதுல வந்து இதுதான் இரக்கம் வந்து இரக்கத்தை பத்தி கொடுத்திருக்கு. 1.28 இருந்து அவர் கொஸ்டின் கேட்கிறாரு அர்ஜுனன். அது வந்து 1.28 30 இருந்தது. அது கிருஷ்ணர் அதுக்கு பதில் சொல்றார். இந்த சாப்டர்ல தான் பதில் சொல்றார். 2.11 30. நாம் உடல் அல்ல, நேற்றுக்கே கொஞ்சம் பார்த்தோம், இன்னைக்கு இன்னும் பார்க்கணும். அப்புறம் இன்பமின்மை, அதை பத்தி சொல்லும் போது என்ன சொல்றார்? 2.31 37 வரைக்கும் சொர்க்கம் அல்லது ராஜ்யம், இறந்தால் உனக்கு சொர்க்கம், இறக்கவில்லை என்றால் ராஜ்யம் கிடைக்கும், எப்படி ஆனாலும் உனக்கு லாபம் தான், வின் வின் சிச்சுவேஷன் வேலை அந்த மாதிரி. அப்புறம் பாவ செயல், அது சொல்லும் போது என்னது, அவர் அதுக்கும் வந்து எடுத்து சொல்றார். இல்லை 2.33 இருந்து 38 அப்புறம் 53, அதுல வந்து பக்தி செயல்பாடு பாவம் இல்லை, பக்தியோட நம்ம என்ன செயல் பண்ணினாலும் அது வந்து பாவம் நமக்கு கிடைக்காது. திருமணம், இன்டிசிஷன், பண்ணணுமா வேண்டாமா. அதுல 2.41 திடமான உறுதியுடன் கிருஷ்ணருக்காக சேவை செய்யுங்கள், அதுல வந்து 2.41 கொடுத்துருக்கு. 2.41. அப்புறம் ஸ்திதி தாம் தீர்முனி அப்படின்னா, அந்த முனிவர்கள்லாம் இருக்காங்களே அவங்க எல்லாம் எப்படி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு, அவங்க எல்லாம் புலன் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி, மைண்ட் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி எல்லாம் பகவானை நினைத்துட்டே அவ வந்து எல்லாம் பண்ணுவா. சோ தூய ஆழ்நிலை நினைவில் உள்ள நபர், அவதான் ஸ்திதி தீர்முனி. இதுல நல்லா இருக்கும், அந்த ஸ்லோகம் எல்லாம் நல்லா இருக்கும். 54 இருந்து 72. ஆனா இன்பிட்வீன் ஒரு 2 ஸ்லோகம் 3 ஸ்லோகம் நல்லா இருக்கும். குடும்ப பாரம்பரியம் நசித்து போதல், அதை பத்தி என்னது 18 இருந்து 26 வரைக்கும். அது 3வது சாப்டர்ல தான் வருது அதோட ஆன்சர். பகவான் இதுல சொல்லிட்டு அப்புறம் 3வது சாப்டர் அதுல கொடுத்திருக்கா. அதுல வர்ண சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருப்பாய். வர்ண சங்கரம்னா என்னது? ஒரு வந்து இந்த ஃபேமிலியில வந்து ஒரு தகப்பன் இறந்து விட்டா அந்த தாய் வந்து என்ன ஆயிடும்? விதவை. அப்ப அவளுக்கு ஒரு இது பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு என்ன ஆகும்? வேற ஒரு புருஷன் வந்து அதான் உன்னோட குடும்பத்தை நான் பாதுகாக்கிறேன், அப்புறம் அதுல ஒரு குழந்தை எல்லாம் பிறக்கும். சோ அந்த மாதிரி இக்கட்டான சுச்சுவேஷன்ல அந்த மாதிரி குழந்தை எல்லாம் பிறந்து, சோ இதெல்லாம் இந்த பேரு வர்ண சங்கரா அப்படின்னு போட்டு. இதெல்லாம் நம்ம பர்பட் படிச்சா நல்லா புரியும். இந்த லெவல்ல உங்களுக்கு பர்பட் யாருக்கு முடியுமோ அதெல்லாம் படிக்கலாம். ஆனா அவசியம் இல்லை, என்ன கொடுக்குறோமோ அது மாத்திரம் நீங்க படிச்சா போறோம். அதுல இருந்து உங்களுக்கு குவிஸ் எல்லாம் வரும். அடுத்த லெவல், நீங்க லெவல் 2 போகும்போது இன்னும் நல்லா இருக்கும், படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
எஸ் 2.7. இப்ப யார் இதை படிக்கிற யாருக்கு தெரியுமோ அவங்க வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். ஓல்டு ஸ்டூடெண்ட் தான், ஏன்னா புது ஸ்டூடெண்ட் ஐ டோன்ட் திங்க் எல்லாரும் தெரியும். இல்ல புது ஸ்டூடெண்ட்ஸே யாருக்காவது பகவத்கீதா ஸ்லோகம்லாம் தெரியும்னால ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு ஹேண்ட் ரைஸ் பண்றதுக்கு நான் வந்து சொல்லி கொடுத்துட்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கோம் மாதாஜி. பிரியா பாலாஜி மாதாஜி அண்ட் புஷ்பா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. உங்களுக்கு இது வேற ஸ்லோகன்ஸ் கொடுக்குறேன். பிரியா பாலாஜி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சத்தமா வருது இல்ல, கொஞ்சம் கம்மியா வருது, படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேட்கலாம். कार्पण्य दोषो बहदश्वभाव पृच्छामि त्वां धर्मशं मूढसेदा यच्छ्रेयस्यान्तनिश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्ते अर्हं शादिमां त्वां प्रपन्नम्. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு படிக்கட்டுங்களாங்க மாதாஜி? ரொம்ப டைம் எடுத்துடும் மாதாஜி. இதெல்லாம் இதுல என்ன சொல்றாரு, இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் சான்ஸ்கிரிட் எல்லாம் நம்ம படிச்சாலே உங்களுக்கு நமக்கு புரியும். கொஞ்சம் கொஞ்சம், ரொம்ப எல்லாம் புரியாது. நம்ம இவ்வளவு நாள நினைச்சுனாலே ஐயோ சான்ஸ்கிரிட் எல்லாம் எப்படி வாயில வரும் தெரியாது. ஆனா நிறைய வேர்டு வந்து நம்ம ஒரு வாட்டி புரிஞ்சுட்டோம்னா அது ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். இப்ப இதுல வந்து சிஷ்யானா நமக்கு தெரியும் இல்லையா, நம்ம டிசைபிள் அப்படின்னு ஸ்டூடெண்ட். அவர் என்ன பண்றாரு, நான் வந்து உன்னோட ஸ்டூடெண்ட் கிருஷ்ணாட்ட சொல்றேன், எனக்கு ஒண்ணு எல்லாம் குழம்பி போயிருக்கேன், எனக்கு ஒண்ணும் தெரியல, நான் வந்து உங்க ஸ்டூடெண்டா இருக்கேன், நீங்க சொல்லுங்க நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு. சிஷ்யத்தே அகம்னா அதெல்லாம் எழுதி வச்சுக்கோ. அகங்காரம், நான்ங்கிறது யாரு, அதுதான் அகங்காரம். நம்ம வந்து தர்ப்பர்த்தமா நம்ம பேசுறோம், ரொம்ப அகங்காரம் ஜாஸ்தி, அவங்க ரொம்ப கர்வம் ஜாஸ்தி நினைக்கிறோம். அகங்காரம்னா என்னது, தான், நான் இருக்கேன், அந்த இதுதான். அப்ப அகம்னா என்னது, நான். ஓகே, அப்ப நான் வந்து உங்க வந்து சிஷ்யனா இருக்கேன், என்னை ஏத்துக்குங்க அப்படின்னு. இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால், கருமித்தனம்னால என்னது, நமக்கு தெரிஞ்ச கருமித்தனம் ஒன்னே ஒண்ணுதான், என்னது, பணம் ஸ்பெண்ட் பண்ணலைனாக்கா அவங்க கருமி அப்படிதான் சொல்றோம் இல்லையா. ஆனா இல்ல, பகவத்கீதையில கருமினா என்னது, என் குடும்பம், என் மனைவி, என் மக்கள், என் வீடு, என்னோட பண்றாங்களே அவங்கதான் கருமி. ஒண்ணுமே நம்மளோட இல்ல, நம்ம இருக்கிறதே ஒரு ஜெயில். நம்ம இது டெம்பரரி வீடு தான். எந்த இயர் பிறந்திருக்கோம், அடுத்த ஒரு டேட் ஆஃப் டெத்தும் வரும், அப்புறம் போட்டோல தான் ஹேங் பண்ணி வச்சுருவாங்க, அடுத்த ஜெனரேஷன் வந்துட்டே இருக்கும். அப்ப நம்ம எல்லாம் இந்த டெம்பரரியில தான், வீட்டுலதான் இருக்கோம், டெம்பரரி இடத்துல தான் வந்திருக்கோம். இங்கேருந்து நம்ம வந்து நம்ம பெர்மனன்ட் இதுக்கு போகணும். எங்கேருந்து, பகவானோட உலகத்துல இருந்து தான் வந்திருக்கோம், அங்கதான் நம்ம போகணும். அப்ப இது என்னது, கருமித்தனம். நமக்கு என்ன கருமித்தனம் இருக்கு, பொசசிவ்னஸ் கேரக்டர் இருக்கு, என்னுடையது, அதுதான் கருமித்தனம் இருக்கும். அப்ப அந்த மாதிரி பலவீனத்தால், ஏன் அந்த பலவீனம் சொல்றாரு, என்னுடைய தாத்தா இறந்து போயிடுவாரு, என்னோட குரு இறந்து போயிடுவாரு, என்னோட கசின்ஸ் இறந்து போயிடுவாங்களேன்னு அவருக்கு அந்த ஒரு இது தோன்றதே, என்னுடையது அப்படின்னு. அதுதான் கர்மித்தனம். அந்த பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். என் நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உண்மை வேண்டிக் கொள்கிறேன். நான் கன்ஃபியூஸ்டா இருக்கேன், அதனால நீங்க தான் எனக்கு வந்து எடுத்து சொல்லணும். எனக்கு என்ன நன்மை அதை நீங்க எடுத்து சொல்லுங்க. இப்போது உங்களிடம் சரணடைந்த சீடன் நான், அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. அப்ப நெருக்கடியை சமாளிக்கிறதுக்கு என்ன பண்றது, இதுதான் 2.1 10 வரைக்கும். நெருக்கடினா என்னது, ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட், என்ன பண்ணணும் தெரியல, ஒரே கன்ஃபியூஷன். அப்ப என்ன பண்ணலாம், இப்ப நம்ம லைஃப்ல அந்த மாதிரி நிறைய ஒரு இது ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த மாதிரி ஒரு இது சிச்சுவேஷன் வரும். ரொம்ப கன்ஃபியூஸா இருக்கும்போது என்ன பண்ணணும் தெரியாது, குழம்பி போயிருப்போம். அப்ப என்னது, கடினமான காலங்களை நீங்கள் கைவிடலாம். எதை எடுத்துனோமா, வேண்டாப்போ நம்ம இந்த வேலையை எடுக்க வேண்டாம், ஏன்னா ரொம்ப கன்ஃபியூஸா இருக்கும், வேண்டாம் அப்படின்னு விட்டுடலாம். இல்லை, வேறொரு ஆப்ஷன் என்னது, அல்லது அதிக சக்தியை அணுகலாம். நம்மளை விட தெரிஞ்சவா யாராவது எக்ஸ்பர்ட் இருந்தா அவகிட்ட போய் கேட்கலாம், இது என்ன பண்றது, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு, இப்ப இந்த இது எப்படி பண்ணலாம், வாட்டவர். ஒரு லேண்ட் டீலிங்கா இருக்கட்டும், ஒரு ஷேர் வாங்குறதா இருக்கட்டும், வாட்டவர். நம்ம என்ன ஒரு நகை வாங்குறதா இருக்கட்டும், புடவை வாட்டவர் நம்ம பண்ணினாலும் அது நமக்கு குழப்பமா இருக்கா, தெரிஞ்ச வாழ்க்கை போய் கேட்கலாம், அவ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. அப்ப அர்ஜுனா என்ன பண்றாரு, அர்ஜுனா என்ன செய்தார், அவர் மிக உயர்ந்த சக்தியை அணுகினார். பக்கத்தே கிருஷ்ணர் இருக்கார், அவர்கிட்ட கேட்டுட்டார், நான் குழப்பமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி, இல்ல நான் ஓடிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லல. பேச்சுல வரும், இனிமே இந்த ஒரு ஸ்லோகால வரும், நான் வந்து சன்னியாசம் வாங்கிட்டு போனாவே போரும் தோன்றது அப்படின்னா சொல்றாரு. ஆனா போகல, அவர் மனசு வருத்தத்தை தான் சொல்றாரு. சோ அவர் என்ன பண்ணார், கிருஷ்ணரை அனுப்பினார். அப்புறம் கிருஷ்ணர் என்ன சொல்றாரோ அதை கேட்டு இருந்தார். எனது உண்மையான அடையாளம் கிருஷ்ணர் என்ன எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கிருஷ்ணரோட உண்மையான அடையாளம் என்ன அப்படின்னு. இப்ப நம்மளோட விஷன் பர்ஃபெக்ட். விஷன்னா என்னது, காட்சி. நம்ம வந்து நமக்கு கண்ணால தெரியறது, அதெல்லாம் நம்ம ரொம்ப பர்ஃபெக்ட் நம்ம நம்பின்னு இருப்போம். அதெல்லாம் பர்ஃபெக்ட் கிடையாது. இப்ப நம்ம வந்து தூரக்க ஒரு மரத்தை பார்க்கணும், என்ன தெரியறது, மரம் தெரியறது, அவ்வளவுதான்.
அதுல கிரீன் இது பச்சை கலர் இலைகள் எல்லாம் தெரியறது, எல்லாம் பச்சை பச்சையா தெரியும் போதுதான். ஆனா கிட்டக்கு போய் பார்த்தாதான் என்ன தெரியாது, ஒரு கிளி இருக்கு, ஒரு இது கிளையில வந்து ஒரு கிளி இருக்கு, அந்த கிளியோட வாயில ஒரு பச்சை கலர் மாங்காய் இருக்கு. இதெல்லாம் கிட்டக்கு போய் பார்த்தா எல்லாமே பச்சை பச்சையா இருக்கு, தூரத்தையும் தெரியல எனக்கு. ஆனா என்ன, நம்ம எல்லாத்துக்கும் நம்ம வந்து வாதாடுவோம், நான் பார்த்தேன் அதுதான் சரி அப்படின்னு வாதாடுவோம். வேறொரு ஆங்கிள் இந்த ஒருத்தர் பார்த்திருப்பாரு, அவர் சொல்லுவார் இல்ல நான் பார்த்தேனே இப்படி இருக்கு, அப்படியா நம்ம கேட்டு படுவோம். நம்ம என்ன சொல்லுவோம், இல்லவே இல்லையே நான் பார்த்தேனே இப்படிதானே இருந்தது, இதுதான் கரெக்ட்னு சொல்லுவோம். அதனால நம்ம வந்து எப்பவுமே அந்த மாதிரி நான் பார்த்ததுதான் நிஜம், நான் கேட்டதுதான் நிஜம்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை பிடிச்சு நிற்கக்கூடாது. இதுல அந்த லெசன் நம்ம படிக்கணும். சோ ஏன்னா நம்ம விஷன், நம்மளோட வந்து புலன்கள்லாம் பர்ஃபெக்ட் கிடையாது, அதெல்லாம் நமக்கு வந்து தப்பான இதெல்லாம் கொடுக்கும். அதனால வேற யாராவது சொன்னாங்க, அவங்க வேற ஆங்கிள் இருந்து பார்த்திருப்பாங்க, வேற ஒரு கண்ணோட்டம் இருக்கும், ஓஹோ அப்படியா அந்த மாதிரி திங்க் பண்ணலாமோ அப்படின்னு நம்ம ஒரு தாட் ப்ராசஸ் கொடுக்கணும். இப்ப வந்து நம் பார்வை பூர்ணமாக இருக்கும்போது நாம் பார்ப்பது சரியாக புலப்படும் என்று நாம் நம்புகிறோம். ஒரு ஆப்பிள் இருக்கு, இது கட்டா இருக்கு, நம்ம அந்த பிம்பம் மிரர்ல கண்ணாடியில வந்து பார்க்கும்போது என்ன தெரியாது, இந்த சைடு இந்த அதர் சைட் ஆஃப் ஆப்பிள், ஆப்பிளோட வேற பாகம் தான் அதுல தெரியும். ஆனா கண்ணாடியில பார்த்தா நம்ம என்ன நினைக்கிறோம், ஆப்பிள் ஃபுல்லா தானே இருக்கு, ஆப்பிள் இஸ் ஃபுல் அப்படின்னு சொல்றோம். அது இல்லை, ஏன்னா நமக்கு வந்து பாதி தான் தெரியும், இந்த வேற சைடோட இந்த பாதி நமக்கு தெரிய மாட்டேங்குது, அது இந்த பக்கம் இருக்கு, அது அங்க தெரியாது. அப்ப நம்ம வந்து கண்கள் சரி கிடையாது. நமக்கு வந்து காட்சி, நம்ம என்ன பாக்குறோமோ கண்ணால என்னது பாக்குறதெல்லாம் காண்றதெல்லாம் மெய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா தமிழ்ல, அதெல்லாம் நினைக்க கூடாது. நம்ம பாக்குறதெல்லாம் இன்னும் பர்ஃபெக்ட் கிடையாது, கேட்கறதும் எல்லாமே பர்ஃபெக்ட் இருக்காது. இப்ப வந்து கடவுளை எப்படி புரிந்து கொள்ளலாம், 3 நிலைகள் இருக்கு. கடவுளை புரிந்து கொள்றதுக்கு 3 நிலைகள் இருக்கு. ஒண்ணு பிரம்மன். பிரம்மன்னா என்னது, இது ஒளி வடிவமா இருக்கிறது. இது இப்ப காலையில இருந்துன்னா விளக்கேத்துறோம், எனக்கு அந்த விளக்கேத்தினாலே ஒரு ஐஸ்வர்யம் வரா போல, நமக்கு வீட்டுல வெளிச்சம் வருது. மெயினா ஞானம் வந்தாலே ஒரு வெளிச்சம் வரும். இப்ப நம்ம வந்து பகவத்கீதை படிக்கிறோம், விளக்கேத்தின அந்த மாதிரி ஒரு ஸ்லோகம் வரும் அதுல. அப்ப அது மாதிரி ஒரு விளக்கேத்தின அப்படியே இருள் போடுறோம், அது போல நம்ம வந்து இந்த ஞானம் என்ற தீபத்தை ஏற்றி வைக்கிற பகவான் இதெல்லாம் படிக்கும்போது என்னது, ஞானம்ங்கிற ஒரு தீபம் எரியறது. அப்ப நம்மளோட அஜ்ஞானம் விலகி போகும். அஜ்ஞானம்ங்கிறது ஒரு இருட்டு, அதெல்லாம் விலகி போகும். இப்ப அதுதான் வந்து விளக்கு, அந்த ஒரு ஒளி வடிவமா பகவான் இருக்கிறது ஒரு இடத்துல ரொம்ப அதை வந்து பிலீவ் பண்ணுவா. எஸ், அதுதான் பகவான். காலையில இருக்கணும், விளக்கேற்றணும், இல்ல சூரியன் உதிக்கும் போது கூட இந்த அர்க்கியம் தான் பண்ணுவாங்க. சோ அதெல்லாம் வந்து பகவான் வந்து ஒளி ரூபமா சில பேர் நம்பிட்டு அது மாதிரி இருப்பாங்க. இன்னொன்னு பரமாத்மா ரூபம். பரமாத்மா ரூபம் எப்படி இருப்பார், 4 கையோட இருப்பார். சங்கு, சக்கரம், கதை, அப்புறம் புஷ்பம், இந்த மாதிரி கையில வச்சுருப்பேன். இந்த மாதிரி ஒரு உருவம் இருக்கா, அதுதான் பகவான் சொல்லிட்டு நம்புறவங்க இருப்பாங்க. அதுவும் பகவான் தான், அவரும் பகவான் தானே, வேற ரூபத்துல இருக்கார். இந்த மாதிரி ரூபத்தை நம்ம பரமாத்மா சொல்லுவோம். அப்புறம் நம்மள மாதிரி 2 கை 2 கால் 2 கண்ணு மூக்கு நாக்கு எல்லாம் நம்மள மாதிரியே இருப்பார் பாக்குறது, அவர் தான் பகவான். அவர் தலையில மைப்பீரி இருக்கும், உள்ளங்குழல் வாசிச்சுட்டு இருப்பார். சௌமிய பகூர்னு சான்ஸ்கிரிட்ல அந்த வேர்ட்ஸும் வரும். அப்ப இது யாரு, பகவான். இப்ப 3 இது ஆச்சா. ஒண்ணு என்னது, பிரம்மன் ரூபத்தை வழிபடுறவங்க. அப்ப சில பேர் வந்து பிரம்மன் ரூபத்துல பகவான் வழிபடுறாங்க, சில பேர் வந்து பரமாத்மா ரூபத்துல வழிபடுவாங்க, அண்ட் சில பேர் வந்து பகவான் ரூபத்துல வழிபடுவாங்க. எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம் பகவானை தான் குறிக்கிறது. ஒரு விஷ்ணு புராணத்துல ஒரு இது ஸ்லோகம் கொடுத்திருக்கு, என்ன பார்க்கலாம். ஐஸ்வர்யஸ்ய சமாக்ராஸ்ய வீரியஸ்ய யசஸ்ஸ ஸ்ரீயாஹ ஞான வைராக்யயோச்சைவ ஷண்ணாபக இதி க்ஞணா. அது என்ன சொல்றார், பகவான் என்ற சம்ஸ்கிருத வார்த்தையை வியாசதேவரின் தந்தையாரான பராசர முனி விளக்கினார். பகவான் சொல்லிட்டு அந்த பேருக்கே ஒரு விளக்கம் கொடுக்கிறார். உச்சநிலை ஆளுமையான யார் ஒருவரிடம் அனைத்து செல்வங்களும், அனைத்து வலிமையும், அனைத்து புகழும், அனைத்து அழகும், அனைத்து அறிவும், எல்லா துறவுறவும் உள்ளதோ, இந்த 6 இது இருக்கணும் குவாலிட்டிஸ். யாருகிட்ட அந்த மாதிரி இருக்கணும், அவன் தான் பகவான். இப்ப இதெல்லாம் யார்கிட்ட இருக்கும், கிருஷ்ணர்கிட்ட தான் இருக்கும். பாக்கி யாருக்கும் வந்து நான் பகவான் பகவான் சொன்னா அதெல்லாம் பொய். அவள்லாம் வந்து பகவான் கிடையாது. தாடி வளர்த்துட்டு கமண்டத்துல எல்லாம் எடுத்து வச்சுன்னு நான் வந்து ஃபாரஸ்ட்ல இருக்கேன், அதெல்லாம் வந்து முடியாது. ஏன்னா அவர் வந்து ரொம்ப வீரமும் இருக்கிறது, ரொம்ப அழகும் இருக்கிறதெல்லாம் அந்த கிருஷ்ணாக்கு தான் பொருந்தும். அவரே பகவான் என்று அழைக்கப்படுகிறார். சோ ஃபர்ஸ்ட் என்ன இருக்கும், அவருக்கு பியூட்டி, அவர்தான் என்னது, அனைத்து அழகு, அது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்டா கொடுத்துருப்பா, ரொம்ப அழகு. அடுத்தது என்ன, 2வது பாயிண்ட், அனைத்து செல்வங்கள் வந்து அவருக்கு. அப்புறம் 3வது பாயிண்ட் என்னது, ஃபேமஸ், அவர் வந்து புகழ், எல்லா விதத்தையும் அவர் வந்து புகழ் பெற்றவர். அப்புறம் 4வது வலிமை,
மலையே தூக்கிட்டாரு. 5 வயசு 6 வயசு குழந்தை இந்த சுண்டு வரல மலையை தூக்கிண்டு அவ்வளோ ஒரு வாரமா என்ன பிடிச்சுட்டு இருக்காரு இல்லையா? சோ அந்த மாதிரி கதையெல்லாம் நம்ம கேட்கிறோம். சோ அது வந்து அவருக்கு பலம் ஜாஸ்தி. அப்புறம் என்னது 5வது நாலேஜ், நிறைய அறிவு. எதை கேட்டாலும் இது அவருக்கு தெரியும். அவருக்கு தெரியாத ஒரு இது கிடையாது. ஆர்ட்டோ இன்டெலிஜென்ஸ் நாலேஜ் கிடையாது. அப்புறம் ரெனன்சியேஷன், ஃபுல்லா துறவு. எல்லா துறவரமும் அவர்கிட்டதான் இருக்கு. நமக்கு பாக்கி எல்லாத்தையும் நமக்கு கொஞ்சம் பொசசிவ்னஸ்லாம் இருக்கும். ஆனா அவருக்கு அந்த மாதிரி கிடையாது. இது யாரு? அந்த மாதிரி இருக்கிறது தான் பகவான், தான் கிருஷ்ணர். இந்த 6 இது திரும்பி வரும். இது கொஞ்சம் உங்க இதுல வரலாம், குவிஸ்ல வந்தா வரும். சோ இது வந்து நீங்க நினைவு வச்சுக்கலாம். எஸ். அப்புறம் இது நெக்ஸ்ட் யார்? மாதாஜி ஹேண்ட் டவுன் பண்ணிடுவோம். பிரியா வந்துச்சு மாதாஜி. இப்ப யாரோ சொன்னாலும் படிக்கிறேன். புஷ்பா மாதாஜி தானே சொன்னாள். ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி சொன்னாளா படிக்கிறேன்னு? ஹரே கிருஷ்ணா. ஓகே, யார் படிக்கிறாளோ ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, இல்லாட்டா நான் குடுக்குறேன்னு படிச்சுன்னு போயிட்டு. பிரியா பாலாஜி மாதாஜி படிச்சு வேற யாருக்கா இன்ட்ரெஸ்ட் படிக்கிறேன் மேடம், படிக்கிறேன். புஷ்பா புஷ்பா மாதாஜி படிக்கட்டும். அப்புறம் சரவண ஜோதி படிங்க. ஓகே. 8th 2.13 இங்க ஸ்கிரீன்ல தேகி நோஸ்மின் யதா தேஹ கௌமாரம் யௌனம் ஜரா ததா தேகாந்திர பிராப்தி தீர தத்ர ந முஹ்யதி. நல்லா படிச்சா கொஞ்சம் ஆனா மாத்ராஸ் பர்சாஸ்து கௌந்தே. மாதாஜி ஸ்கிரீன்ல என்ன இருக்கோ அதுதான் படிக்கணும். அதை எக்ஸ்பிளைன் பண்ணணுமே. ஹரே கிருஷ்ணா. வெயிட் பண்ணுவோம். அப்ப இதுல என்ன கொடுத்துருக்கு? தேகினோ அஸ்மின். தேகம் ஒரு வேர்டு பார்த்தாலே எனக்கு தெரியும் இதை பத்தி எதை பத்தி பேசுறாரு இந்த ஸ்லோகத்துல அப்படின்னு. தேகினோ அஸ்மின் யதா தேகே கௌமாரம். கௌமாரம்னு இந்த யௌவனம் ஜரா வியாதி. கௌமாரம்னா சின்ன பிள்ளை, அப்புறம் பெரியவனாயி வியாதி வந்து இது வயசாயி இந்த மாதிரி. சோ அதை பத்தி தான் பேசுறோம். தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறுடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா ஆத்மாதான் அவர் யாரு? அந்த உடம்பு கிடையாது. உடம்புங்கிறது என்னது? இப்ப நம்ம உடம்பு இருக்கிறது இஸ் ஒரு கவர் தான். ஆனா நம்மங்கிறது யாரு? உள்ள ஒரு ஆத்மா இருக்கு. அதுதான் நாமம். ஆக்சுவலா நாமங்கிறது அதுதான். அந்த ஆத்மா தான் நாமம். ஆனா இது ஒன்லி. அப்ப தேகம் என்னது? இது ஒன்லி ஒரு கவர். நம்ம சின்னதா இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன பாப்பா வரணும். அது வளர்ந்து தேகம்ல இப்படி வளர்ந்துட்டே வரும். வயசாக இப்படி மாற்றுதல் வந்துட்டே இருக்கும் உடம்புல. ஆனா ஒரிஜினல் நம்மங்கிறது யாரு? இந்த ஆத்மா. குழந்தை பிறக்கும் போது எந்த ஒரு சின்ன சைஸ்ல இருக்கும்போது அந்த ஆத்மா அது இருந்துட்டே இருக்கும். அப்புறம் வயசாகி தளர்ந்து போய் கை போய் காலு போய் எல்லா பாடியும் ரிப்பேர் ஆகி எல்லாம் ஆனப்புறம் என்ன ஆகும்? அந்த சோல் வந்து இந்த பாடியை வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது. காதும் கேட்கறது இல்ல, கண்ணும் தெரியறது இல்ல, நடக்க முடியாது. அந்த ஸ்டேஜ்ல என்ன பண்றது? போயிடுறது. வேறொரு பாடி எடுத்துட்டு அங்க போயிடும். அப்ப இந்த பாடி என்னது? டெட் பாடி. அந்த மாதிரி ஆயிடும். அப்ப இதுதான் புரிஞ்சுக்கணும். அர்ஜுனனுக்கு சொல்லி கொடுக்குறேன். அதனால நீ வந்து உங்க தாத்தா இறந்து போயிடுவார் அதெல்லாம் நினைக்காதே. தாத்தாக்குள்ள ஒரு ஆத்மா இருக்கார். தாத்தாங்கிறது அந்த ஒரு ஆத்மா இருக்காருலயே, அவர் வேறொரு பாடிக்கு போயிடுவார். அதனால அந்த பாடி தான் இறக்குமே தவிர நீ வந்து அதை ஒன்றும் கொலை பண்ண மாட்டாரு. உங்க தாத்தாவை கொலை பண்ணேன், குருஜி எல்லாம் கொலை பண்ணேன், அந்த மாதிரி நினைக்காதே அப்படிங்கிறது. சோ எப்படி நம்ம வந்து உடல் நம்ம வந்து மாறிண்டே வந்தோம், அது போல ஆத்மா என்ன பண்ணும்? இந்த ஒரு என்னது நம்ம ஆயுள் முழுக்க அது இருக்கும். அதுக்கப்புறம் வேறொரு உடம்புக்கு அது போய்விடும். அது புரிஞ்சுக்கோ அப்படின்னு. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது யாரோ இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க வந்து திகைப்பதில்லை. அப்ப அவங்க புரிஞ்சுப்பாங்க என்னது அப்படின்னு. இது நான் குழந்தையோட இதுல இருந்து போட்டிருக்கேன். எஸ். அப்ப நான்கிறது யார்? அப்போ நான் இந்த உடலா? இல்லை. இது அப்ப நான் உடல்னாக்க அப்ப என்ன சொல்லணும்? இது வந்து நான் தலைமுடி, நான் கண்ணு, நான் வாய், நான் ஐப்ரோஸ், நான் காது, அப்படி சொல்றது இல்லையே. என்னுடைய காது, என்னுடைய கண்ணு, என்னுடைய மொபைல், என்னுடைய பர்ஸ், என்னுடைய புத்தகம், இதெல்லாம் சொல்றோம். என்னுடைய இது கம்ப்யூட்டர், அந்த மாதிரி எல்லாம் சொல்றோம் இல்லையா? அப்ப எல்லாமே என்னுடையதுன்னு அந்த என்னுடைய ஒரிஜினல் நான். அப்ப யாரு? எதோடு இதெல்லாம் அப்படின்னு அந்த கொஸ்டின் வரணும். அதுதான் ஆத்மா. ஆத்மாவோட தான் கண்ணு, ஆத்மாவோட தான் இது மொபைல் அப்படி. அப்ப ஆத்மாங்கிறது யாரு? அதுதான் நாம. பாடி நாம கிடையாது. பாடி சொல்லி ஒரு கவர். இதுக்கு முன்னாடி ஒரு பாடி இருந்தது, அப்போ நம்ம இருந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி எத்தனையோ கோடி ஜென்மம் எடுத்திருக்கோம், அப்போ நம்ம இருந்திருக்கோம். நீ அடுத்த ஜென்மத்துல வேற ஒரு மனுஷனா பிறப்போமா, என்னவா பிறப்போம் தெரியாது. அனிமலா பிறப்போமா, மரமா போவோமா தெரியாது. அப்போ அதுவும் வந்து நாம தான்.
ஒரிஜினல் யாரு? நம்ம அந்த soul. இந்த பாடிக்கு தான் ஒரு பேரு, உடம்புக்கு ஒரு என்னது ஒரு ஆகாரம், இது ஒரு இது ஒரு ஷேப் எல்லாம் கொடுத்து அந்த மாதிரி வச்சிருக்கா. இல்லாட்டா நம்ம ஒரிஜினல்ங்கிறது யாரு? நம்ம வந்து ஆத்மாதான். இப்ப உடம்பு எதால ஆனது? இந்த பஞ்சபூதங்களா தான் ஆனது. நெருப்பு, காற்று, இதெல்லாம் தமிழ்ல சொல்றாங்க. நெருப்பு, தண்ணீர், அது ஆகாயம், ஆகாயம், காற்று, அப்புறம் மண்ணு. மண்ணு தானே சொல்றேன். அப்ப இத பஞ்சபூதங்களால ஆனதுதான் இந்த உடம்பு. அப்ப இது வந்து எரிச்சு விடலாம். இந்த பாடி வந்து எரிச்சு விடலாம். புதைச்சாலும் என்னது, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தோன்னா எல்லாம் மக்கி போயிடும், எல்லாம் கரைஞ்சு போயிடும். ஆனா இந்த ஆத்மாக்கு அழிவே கிடையாது. அது கட்டும் நெருப்பால் எரிவிக்கவும் முடியாது, தண்ணியால் நினைக்கவும் முடியாது, காத்தால உலரவும் வைக்க முடியாது. அப்புறம் இது ஸ்பேஸ், அப்புறம் என்னது இந்த மாதிரி வரும் அடுத்தது. அப்ப இதுதான் ஆத்மா. ஆத்மாங்கிறது கண்ணுக்கே புலப்படாது, அவ்வளவு சின்ன சைஸ். அதுதான் உள்ள பேட்டரி மாதிரி உட்கார்ந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கு நம்ம உடம்பெல்லாம். அது ஒரு வாட்டி பேட்டரி வெளியில எடுத்துட்டோம், அப்படிதான் டெட் பாடி ஆயிடும். நம்ம உடம்பு வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது. நம்ம ஒரு பொருள் வாங்கி அதுல ஒரு பேட்டரி இருக்குன்னு, இப்ப கிளாக், ஒரு வால் கிளாக் இருக்கலாம். பேட்டரி வந்து ஒரு பேட்டரி ஒர்க் பண்ணல, வேற ஒரு பேட்டரி போட்டு ஒர்க் பண்ண வச்சுடலாம். ஆனா நம்ம இது அப்புறம் மொபைல் எல்லாம் சார்ஜ் பண்ணலாம். இந்த இந்த பேட்டரி உள்ள போயிடுச்சுன்னா அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது. ஒரு வாட்டி போனதுதான். அப்புறம் இது வந்து டெட் பாடி தான். அதுதான் டிஃபரன்ஸ் நம்ம ஆக்சுவல் பேட்டரிக்கும் இந்த சோலுக்கும். பட் ஒரு இதுக்கு வேண்டி நான் கம்பேரிசன் பண்ணி சொன்னேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், அனதர் எக்ஸாம்பிள் நம்ம நினைச்சு பார்க்கலாம். ஒரு கார் இருக்கு. அந்த கார்ல ஒரு டிரைவர் இருந்து அந்த மோட்டரை இயக்கினாதான் அந்த வண்டி ஓடும். இது வந்து நம்ம உடம்புங்கிறது இந்த கார் மாதிரி தான். ஆனா அது ஓட்டுறது யாரு? இந்த சோல். சின்னதா இருக்கே, அதுதான் நம்மள பேச வைக்கிறது, காதல கேட்க வைக்கிறது, கையால எல்லாமே நம்ம என்னெல்லாம் செய்கை பண்றோமோ அந்த சோல் தான் இயக்கின்றது நம்ம. ஆனா இந்த கார் மாதிரி தான் அது பாடி. ஒரு வாட்டி இந்த டிரைவர் வெளியில் போயிட்டானா கார் ஓடாது. இப்பெல்லாம் வருது பேட்டரி ஆபரேட்டட் கார்னால சொல்றோம். ஆனாலும் இந்த பேட்டரின்னு ஒண்ணு உண்டு, பவர்ஃபுல் சம்திங் இருக்குதா இல்லையா அது. ஆனா இப்ப பகவத்கீதை முதல் பாடம் என்பது என்னது? தாம் இந்த உடல் அல்ல. இதுதான் முதல் இதுதான் படிக்கிறோம். அப்ப நான்ங்கிறது என்னது? இந்த உடல் அல்ல, நான்கிறது ஒரு ஆத்மா. கார் மற்றும் டிரைவரோட இது ஒரு எக்ஸாம்பிள். சாரி, இது வாழ்க்கையின் சுழற்சி. சின்ன குழந்தையில இருந்து இப்படி வளர்ந்து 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 பாடி தான் வளருமே தவிர அந்த ஆத்மா அதே சைஸ்ல தான் இருக்கும். இறந்த அப்புறம் வேற ஒரு பாடிக்கு போய்விடும். அப்ப என்ன பண்றது? அது இங்க ரெண்டு இது போட்டிருக்கு. சின்ன குழந்தை அம்மாவோட வயத்துல இருக்கு, பிறக்கிறது, பிறந்து வளர்ந்து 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 இறந்து போறது. அப்புறம் இறந்து வேறொரு உடல். ஆனா லக்கிலி ஒரு ஹியூமன் உடல் கிடைக்கிறது இந்த அந்த இது ஆத்மாக்கு. அப்புறம் அந்த ஆத்மாக்கு கிடைக்கிறதுனா என்னது? உடம்பு அந்த சட்டை போட்டுக்கிறா போல அதை கவர் பண்றதுக்கு. அதை கடிச்சு திரும்பி இறக்குறது, திரும்பி ஒரு பேபி ஃபார்ம் எடுத்துன்னு. அப்ப எதாவது ஒரு சட்டை போட்டுக்கிறவங்க தான். நம்ம டெய்லி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ற போல இந்த ஆத்மா என்ன பண்றது? ஒரு ஜென்மத்துக்கு அந்த சட்டை போட்டுக்கிறாப்புல போட்டுக்கிறது, அப்புறம் இந்த சட்டையை கழிச்சுட்டு வேறொரு உடல்ல போயிட்டு அது ஒரு சட்டை போட்டுக்கிறாப்புல அந்த மாதிரி யூஸ் பண்றோம். ஓகேயா? புரிஞ்சது இல்லையா? சோ மரணத்தின் போது ஆன்மா மற்றொரு உடலை இழுக்கிறது. அப்ப அது போல எவ்வளவு இது ஸ்பீஷிஸ் உயிரினங்கள்ல எவ்வளவு இருக்குன்னா 84 லட்சம். இது உங்களுக்கு அந்த குவிஸ்ல வந்தா வரலாம். 84,000 8,400 அப்படி எல்லாம் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்றதுல வரும். ஈஸி தான். 84 லட்சம் வந்தா வரலாம். அந்த காலத்துல எங்களுக்கு வந்தது 2 வருஷம் முன்னாடி. இப்போ இருக்கிறதுலே தெரியாது, என்ன பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சோ இந்த மாதிரி அது வந்து என்னது? மனுஷன் 1, குரங்கு 2, புலி 3, அப்படி 4, 5, 6 எண்ணினா 84 லட்சம் உயிர்வாழிகள் இருக்கு, உயிரினங்கள் இருக்கு. அப்ப நம்ம வந்து எந்த ஜென்மம் வேணா போயிடலாம். இந்த ஜென்மம் வந்து டாப் கிளாஸ்ல வந்திருக்கோம். நம்ம இதுல கீழே விழுறதுக்கு எல்லாம் சான்ஸ் இருக்கு. ஏன்னா ஒரு குரங்கா இருந்து ஒரு பள்ளி கர்ப்பம்பூச்சி அந்த மாதிரி எல்லாம் பிறந்தோம்னாக்கா ஹரே கிருஷ்ணன் சொல்ல முடியுமா? இல்ல நாயை வளர்த்துறோம், நம்ம வீட்லயே நாயை வளர்த்துறோம்னாக்கா அந்த நம்மளை பார்த்துதான் இருக்கும். ஹரே கிருஷ்ணா அதெல்லாம் சொல்ல முடியாது. ஒன்லி ஹியூமன் பீயிங்காலதான் வந்து பகவானை வர்ஷிப் பண்ண முடியும். அதனால எனக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா ஒரு ஜென்மம் கொடுத்துருக்கேன். இஸ்கான் மாதிரி ஒரு நல்ல ஒரு சங்கத்தையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கேன். அப்போ நம்ம வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணிட்டோம். ஃபீஸ் கிடையாது, புக்கு வாங்குங்கன்னு ஜபர்தஸ்தி பண்றது கிடையாது, ஒண்ணு இல்லை. எப்ப நமக்கு புக்கு வாங்கினா என்ன, கிளாஸஸ் எல்லாம் இல்லைன்னா நம்மளே படிக்கலாம். அதுக்கு வேண்டிதான் புக்கே தவிர, இல்லாட்டாலும் ஆன்லைன் இருக்கு. யாரும் புக் வாங்குறது இல்லை. இருந்தாலும் சௌரியத்துக்கு கரண்ட் இல்ல, நெட் இல்ல, அந்த மாதிரி இருந்தா எப்படி நம்ம படிக்க முடியும்? அப்போ ஒரு புக் இருந்ததுன்னா எப்பவும் 4 பேரும் சேர்ந்து படிக்கலாம். அதனால புக்கு வாங்குறாங்க. இப்போ புக்கு வாங்குறது தப்பு கிடையாது. அதுவும் கிருஷ்ணாதான் ஆச்சு, புக்கும் கிருஷ்ணாதான். சோ நம்ம வந்து மனுஷ ஜென்மத்தை ரொம்ப பாக்கியசாலி நம்ம எல்லாரும். அந்த மாதிரி இஸ்கானோட சங்கத்துல இருந்து நம்ம இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்றோம். அப்ப நமக்கு வந்து நல்ல ஒரு பகவானாயிட்டு ஒரு வழி விட்டுருக்க. அது வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாம இதோடைய 18 நாளும் நல்லா கண்டிப்பா வந்து யஜ்ஞம் மாதிரி. அதான் யஜ்ஞம். ஒரு யஜ்ஞத்துக்கு நம்ம போறோம்னு எப்படி ஒரு 4 நாளைக்கு ஒரு பூஜை நடக்கிறது எப்போ, அந்த 4 நாளைக்கு போனோம்னா காலையில சீக்கிரம் போகதான் செய்யணும்.
அந்த 4 நாள் எப்படியோ நம்ம அட்டென்ட் பண்றோம் இல்லையா, 4 நாளோ 10 நாளோ ஒரு சப்தாங்கம் சொல்றாங்க, 7 நாள்ல பாகவதம் படிக்கிறா அப்படின்னு. அப்புறம் அந்த மாதிரி நிறைய இருக்கு. சோ அதெல்லாம் எப்படி ரெடியா போறோமோ அந்த மாதிரி இந்த 18 days கோர்ஸும் அந்த மாதிரி நல்ல ஒரு ஸ்ரத்தையோட படிக்கணும். ஏதோ கதை கேட்கணும்னு வரக்கூடாது. இதுலயே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், அதுவும் இட்ஸ்ல லைஃப் மேனுவல் ஆல்சோ. நம்ம வந்து நம்ம நம்ம இது வாழ்க்கையில எப்படி முன்னேறி வரணும், அதுவும் நிறைய தத்துவங்கள்லாம் இதுல எப்படி புரிஞ்சுக்கிறோமோ ஒருத்தருக்கு வாழ்க்கையில ஒரு மாதிரி இருக்கும். அது போல நம்ம புரிஞ்சுன்னு நடக்கும். எஸ் 2.14 யார் படிக்க போறாரு? இதுக்கு முன்னாடி படிச்சோ படிக்க வேண்டாம், எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்கட்டும். யாருக்கு இது ஒரு மாதிரி தெரியுமோ அவ வந்து படிக்கலாம். யாருக்கா தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. சாந்தி மாதா தெரியும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுக துக்க தாக ஆகமா வாயினோ நித்யாஸ் தாம்ஸ் திதிஷ் பாரத பாரத. ஹரே கிருஷ்ணா. நீங்களே சொல்லணும் மாதாஜி, நானே கேட்க கூடாது. அப்புறம் இன்னொருத்தாள் சொல்லியா என் பேரு சொல்ல மாதாஜி. நான் காம்படிஷன் வேண்டாமே அமைதியா இருந்தேன் மாதாஜி. இல்ல இல்ல, நம்ம புதுசா வந்தாலும் தெரியாது இல்லையா, பழசு நம்ம தான் வந்து ஓல்ட் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து கேட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு கான்பிடன்ஸ் வந்துடும். அப்புறம் இன்னும் 4 நாளுக்கு அப்புறம் அவளே படிக்க ஆரம்பிச்சுவா. ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்கு? குந்தின் மகனே, இன்ப துன்பங்களின் நிலையற்ற தோற்றம். இப்ப நம்ம லைஃப்ல எப்படி இன்பம் வருது, கொஞ்ச நேரம் வாரத்துக்குள்ள ஒரு துன்பம் வந்துடும். இப்பதான் சந்தோஷப்பட்டு நன்னா இருந்தோம், அதுக்குள்ள ஏதோ ஒரு துக்க செய்தி வரும், போன்னு இடிஞ்சுக்கணும். திரும்பி கொஞ்ச நேரம் ஆறதுக்குள்ள ஒரு நல்ல செய்தி வரும். இப்படியே மாறி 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 நம்ம லைஃப்ல வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி அது எப்படி இருக்காம், காலப்போக்கில் ஏற்படும் மறையும் கோடையும் குளிரும் போல. இப்போ கொஞ்சம் குளிருக்கு உங்க ஊர்ல எல்லாம் இருக்கும் இல்லையா, தமிழ்நாட்டுல குளிருக்கு. கொஞ்ச நேரம் ஆட்டு இன்னும் ஒரு மார்ச் மாசத்துல வந்து இருக்கும், மார்ச் ஏப்ரல்ல வந்து அப்பா தகதகதகான்னு எரியும் தமிழ்நாடு இல்லையா. அந்த மாதிரி எப்படி வந்து போயிட்டு அது மாதிரி வரும் போகும். இந்த ஒரு எக்ஸாம்பிள் இந்த மரத்தை காட்டியிருப்பாங்க. ஒரு மரம் வந்து இப்ப எப்படி இருக்கு, ஒரு மாதிரி கிரீனரியா இருக்கும், ஏன்னா குளிர்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மாதிரி ப்ரௌன் ஆகி கருக ஆரம்பிச்சிடும். கருகுனா என்னது, உணங்கி காய ஆரம்பிச்சிடும். அப்புறம் குச்சி குச்சியா நிற்கும். திரும்பி ஒரு நல்ல காலம் அந்த இந்த பருவம் வரும்போது அதோட இலை பூவெல்லாம் காய்ச்சி அந்த மாதிரி நல்லா பூத்து குலுங்கி, அப்ப அந்த ஒரு மரம் வந்து சாகிறது கிடையாது. அது இப்படி மாறிண்டே காலத்துக்கு தகுந்த போல அது இப்படி மாறிண்டே வர போல நம்ம லைஃப்லயும் சுகங்கள் துக்கங்கள் இதெல்லாம் வந்துட்டேதான் இருக்கும். ஆனா அதை வந்து பெருசா நம்ம வந்து கொண்டாடினா ஓஹோ எனக்கே இப்படி வந்து கொடுத்து அந்த மாதிரி எல்லாம் இடிஞ்சு போகாம என்ன நினைக்கணுமா, இவற்றால் பாதிக்கப்படாமல் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள். இது யாருக்கு அட்வைஸ் பண்றாங்க? கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு அட்வைஸ் பண்றாரு. அதுல நாம என்ன எடுத்துக்கணும், நம்ம லைஃப்ல என்ன ஒரு துக்கம் வந்தாலும் இருந்து இதுவும் கடந்து போகும், இதனால நம்ம இடிஞ்சு போக கூடாது, இதுவும் போகும், இது ஒரு லெசன் நமக்கு தாங்க முடியும், அதனாலதான் பகவான் நமக்கு இந்த மாதிரி சோதிக்கிறார். இந்த மாதிரி நினைச்சுட்டு நம்ம வந்து we should just lead our life. இதை வந்து லைஃப் மேனுவல். அதனால இதுக்கு வந்து பேரே என்னன்னாக்கா பகவத்கீதா இஸ் அ லைஃப் மேனுவல். 2.20 யார் படிக்கிறீங்க மாதாஜி? யாருக்கா சுமாரா படிக்க தெரிஞ்ச கூட படிக்கலாம், தைரியத்தோட படிங்க, நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. நல்லா கொஞ்சம் தைரியமா பேசலாமே. பபிதா மாதாஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. படிங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நா ஜாயதே மில்யதே வா கதாச்சின் நாயம் பூத்வா பவிதா வா ந பூயः அஜோ நித்ய சாஸ்வதோ அயம் புராணே ந ஹயந்தி ஹன்யமானே ஷரீரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புராணே இல்ல, புராணம். என்னோட பழைய ஸ்டூடெண்ட் இல்லையா, தைரியமா அவன் வந்து கரெக்ஷன் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. கேட்டுதா? இல்ல, நான் சும்மா கரெக்ஷன் பண்றது நல்ல அதிகாரம் பண்ணலாமே இல்லையா, அதனால. ஹரே கிருஷ்ணா. ஓகே, என்ன மீனிங்? என்ன அதோட மீனிங் என்னது? ஆத்மாவில் இருக்கு எக்காலத்திலும் பிறப்போ இறப்போ கிடையாது. இப்ப நம்ம எல்லாம் என்னது, நமக்கு இறப்பே கிடையாது கண்டிப்பா சொல்லிட்டார். அப்பனா இந்த நேரம் நம்ம இதே இந்த உடலை வச்சு இருக்க போறோம்னா உடல் போயிடும், ஆனா உள்ள ஆத்மாக்கு அழிவு கிடையாது. அதுக்கு ஒரு ஹாப்பி பர்த்டே நம்ம எல்லாம் இப்பெல்லாம் ஹாப்பி பர்த்டே எல்லாம் கொண்டாடுறோம். இதுக்கு இந்த உடலுக்கு தான் ஹாப்பி பர்த்டே. இதுக்கு முன்னாடி நம்ம இறக்கவே இல்லையா, அப்புறம் தானே பிறக்கிறதுக்கு. என்னைக்கு நித்தியம் நம்ம எப்போ நித்தியம் இருக்கும், நம்ம வந்து இருக்கோம். அப்போ இந்த ஆத்மாவுக்கு எக்காலத்தின் பிறப்போ இறப்போ கிடையாது. அவன் தோன்றியவனும் அல்ல, தோன்றுபவனும் அல்ல, தோன்றக்கூடியவனும் அல்ல. நம்ம இனிமேதான் பிறக்க போறோம், இல்ல இப்ப பிறந்திருக்கோம், இல்ல முன்னாடி, அது என்னைக்குமே உள்ளதுதான். அவன் பிறப்பற்றவன். யாரு? அந்த ஆத்மாங்கிறது நாம தான். பிறப்பற்றவன், நித்தியமானவன், என்று என்றும் நிலைத்திருப்பவன், மிக பழமையானவன். ரொம்ப கோடி வருஷமா கோடி யுகங்களா நம்ம வந்துட்டே இருக்கும். ஒரு என்னது ஃபார்ம் எடுத்து வந்துட்டே இருக்கும். உடல் கொல்லப்படும் போது அவன் கொல்லப்படுவதில்லை.
நம்ம ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னாக்காலும் அந்த ஆத்மா இறக்கிறது இல்லை, அது அப்படியே வெளியில போயிட்டு வேற ஒரு ரூபத்தை எடுத்துக்கும். அதனால நீ வந்து கவலைப்படாதேன்னு அர்ஜுனன் சொல்ற. இதெல்லாம் நமக்கு ஒரு லெசன். ஒரு பிறப்புன்னு இருந்தா ஒரு இறப்புன்னு இருக்கும். சில குழந்தைகளும் பிறந்த உடனே இமிடியட்டா இருக்கும். சிலவா வந்து நல்லா இருந்து 100 வயசு 110 120 வயசுக்கு அப்புறம் இறக்குறாங்க. அப்ப நமக்கு தெரியாது. ஆனா இறக்குறது நிச்சயம். பிறப்பு இருந்துன்னா இறப்பு நிச்சயம். அதே போல முதுமை அதுவும் நிச்சயம்னா வியாதியும் நிச்சயம் தான். வியாதியும் வரதான் செய்யும், ஓல்டேஜும் வரதான் செய்யும். இதெல்லாம் தான் 4 துக்கங்கள் நமக்கு பெர்மனன்ட். பகவத்கீதாலே கிளியரா போட்டோம். எஸ். அப்புறம் இது வந்து நெக்ஸ்ட் யார் படிக்கிறாள்? நல்ல தைரியமா ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு படிக்கலாம். ஹேண்ட் ரைஸ் பண்ணி படிச்சிருங்க எல்லாரும். அந்த மாதாஜி ருக்மணி மாதாஜி இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இருக்கு மாதாஜி. படிங்க மாதாஜி. நான் கூப்பிடணுமா? அப்பதான் படிப்பேடா. இப்ப ஆசையா சொல்லிட்டு வரீங்களே அப்படின்னு சொல்லிட்டேன். என்ன மாதாஜி? ஒவ்வொருத்தருக்குல வாசிட்டு வர்றாங்களே, நம்ம கடைசியில யாருமே ஹேண்ட் ரைஸ் பண்ணல. நான் தான் கூப்பிட வேண்டியது பாருங்க. எனக்கு ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியறது இல்ல மாதாஜி. இல்லன்னா நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணுவேன். இந்த கிளாஸ் சரி மாதாஜி. நயனம் சிந்திஷ பத்ராணி நைதம் தவஹி பாவக நசைனம் வேத எந்த யாம்போ நசேஷவதி மாருதிக ஓஷயதி மாருதஹ. நிறைய மிஸ்டேக் இருக்குதுன்னா மாதாஜி. ஆனா உங்களுக்கு சான்ஸ் கொடுத்துட்டே இருக்கேன், நீங்க இம்ப்ரூவ் பண்ணிடுங்க. அதனால படிச்சுக்கிட்டே இருந்தா வந்துரும் மாதாஜி. ஆமா, அதான் நான் சொல்றேன். அப்ப கிளாஸ் நம்ம வந்து 15 நிமிஷம் முன்னாடி வரோம் இல்லையா? வந்து நம்ம புக்கையும் பார்த்துன்னு யாரோ படிக்கிறாங்க, நம்மளும் கூட அந்த மியூட்ல தான் படிச்சுட்டே இருந்தா வந்துடும், கண்டிப்பா வரும். நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தஹதி பாவகஹ நச்சைனம் க்லேதயந்த்யாபோ ந சோஷயதி மாருதஹ. அப்படின்னா என்னது? சஸ்திராணி நைனம் சிந்தந்தி சஸ்திராணி. சஸ்திரம்னா என்னது? இது நான் என்னது ஆயுதம். அப்போ ஆத்மா எந்த ஆயுதம் மீனிங் போட்டிருக்கு. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நனைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். நம்ம சொன்னதான் இந்த ஸ்லோகமா இப்ப வந்திருக்கு. அப்ப அந்த ஆத்மா வந்து அவ்வளவு சின்னது, அதுக்கு ஒண்ணுமே பாதிப்பே கிடையாது. அது பாட்டுக்கு முன்னாடியே இருக்கு. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா இதெல்லாம். 2வது சாப்டர் நிறைய இருக்கு இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ். எஸ். இது யார் படிக்க போறாள்? நல்ல தைரியமா நீங்க ஒரு ஹேண்ட் ரைஸ் பண்ணி படிக்க ஆரம்பிக்கலாம். இல்ல நீங்க சொல்லலாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணி தெரியாதவா நான் படிக்கிறேன் அப்படின்னு சொன்னா சான்ஸ். சரவண ஜோதி படிக்கிறேன்னு சொன்னேன். படிங்க மாதாஜி. நான் சொல்லிட்டு நீங்க படிக்கிறீங்களா? சொல்லுங்க மாதாஜி. அவாச்யவாதாம் சொல்லுங்க. அவாச்யவாதாம் அவஷ்யவாதாம் பஹூன் வதிஷ்யந்தி தவாஹிதஹ நிந்தந்தஸ்தவ சாமர்த்யம் ததோ துக்கதரம் நுகிம். ஹரே கிருஷ்ணா. நான் சொல்லி கொடுத்துதான் படிக்க போறீங்கன்னு நீங்களே படிச்சுட்டோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் வர்றது. ஆனா பயம், நான் தப்பு பண்ணுவோமோன்னு பயம். அதனாலதான் எல்லாருமே தைரியமா படிங்க. ஓகே. இந்த 18 நாள்ல எல்லாம் நீனு போட்டி போட்டு படிக்கணும் எல்லாரும். அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். இப்ப அர்ஜுனன் எப்படி நல்ல திறமைசாலி. அவன் வந்து வெளில அம்பு எடுத்துனாக்கா ஒரு எய்ம் பண்ணனா இப்படி கூட எய்ம் பண்ண வேண்டாம். கீழே வந்து அந்த பிம்பமா பார்த்து கூடி மேல அத ஃபிஷ் போயிட்டு இருக்குமா, அதை வந்து இப்படி பார்த்து அப்படி அடிப்பனா. அது வந்து அப்படி போகும். சின்ன பையனா இருக்கிறதுல இருந்தே போக்கஸ் ரொம்ப அவருக்கு நல்லா இது நல்ல போக்கஸ்டா இருப்பார். ஒரு இடத்த இப்ப நம்ம இங்க இருக்கோம், ஆனா காது எங்கேயோ கேட்டு இருக்கோம், கண்ணு எங்கேயோ போகும், மைண்ட் எங்கேயோ இருக்கு. அந்த மாதிரி கிடையாது. அவருக்கு ஃபுல் கான்சென்ட்ரேஷன் ஆன் இதுதான். நம்ம என்ன வேலை எடுத்தாலும் ரொம்ப கான்சென்ட்ரேட்டடா பண்ணுவார். சோ அப்ப என்னது அந்த மாதிரி நல்ல வில்லாடி. அந்த ஒரு அம்பை இதா போறோம், அவ்வளவு 100 பேர் 1000 பேர் இறந்துடுவா அந்த ஒரு அம்புலயே. எவ்வளவு திறன் இருக்கு அவருக்கு. ஆனா சண்டை போடலன்னா என்ன ஆகும்? அன்பில்லாத வார்த்தைகளால் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். கிருஷ்ணர் சொல்ற உன்னோட திறமை என்ன பெரிய திறமை, அதெல்லாம் நிந்திப்பார்கள் அவர்கள். அதை விட மிக துன்பம் தரக்கூடியது வேற என்ன இருக்க முடியும்? அதனால சண்டை போட போர் புரி அது சொல்லிட்டே இருப்ப. ஒரு இதா சொல்லி அவரை வந்து போக்ஸ் பண்றாங்க. அதனால நீ வந்து வருத்தப்படாதே, சண்டை போடு. அடுத்தது நெக்ஸ்ட் யார் படிக்க போறாள்? கிடுகிடுன்னு காம்படிஷன். யார் படிக்கிறாள்? ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீபிரியா மாதாஜி படிக்கிறாளா? ஹரே கிருஷ்ணா. கண்ணம். Yes, Mataji. Hare Krishna. Mataji, 37, 37, yes. Sukha dukke same kritva. No. 37. Hato va prapsyasi swargam.
37. हतो वा प्राप्सि स्वर्गम् जित्वा वा भोग्यसे महिम् तस्मा उद्दिष्ट कौन्तेय युद्धाय कृतनिश्चयः. ஹரே கிருஷ்ணா. அப்ப கௌந்தையன் என்னது? குந்தியின் புத்திரன். அப்ப கௌந்தைய உத்திஷ்ட எழுந்துரு. நிறைய வரும் இந்த நிறைய ஸ்லோகத்துல இந்த உத்திஷ்ட கௌந்தைய வந்துட்டே இருக்கும். அதனால உத்திஷ்டான் என்னது? எழுந்துரு. அப்ப இந்த சர்டன் வேர்ட்ஸ் நம்ம வந்து திரும்பி திரும்பி வரும்போது நமக்கு புரிஞ்சு போயிடும். ஸ்வர்க்கம், நமக்கு ஸ்வர்க்கம் சொல்றோம் இல்லையா? அப்ப என்னது? ஹதோவா பிராப்சியசி, பிராப்தம் அப்படின்னா எனக்கு கிடைக்கிறது. சோ இதுல அந்த மாதிரி கொஞ்சம் புரிஞ்சுட்டோம்னா அது ஓஹோ இதுதான் இதுல கொடுத்திருக்கான்னு புரிஞ்சுக்கணும். குந்தியின் மகனை போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் இருந்து போர் புரிவாயவர். வெற்றி பெற்றா என்னாகும்? உனக்கு ராஜ்யம் கிடைக்கும், நல்லா இதா இருக்கலாம். எப்போ உனக்கு வந்து இறக்குறது இது வரும், வயசானப்புறம் நீ இறக்க அந்த மாதிரி இருக்கலாம். நல்ல ராஜ்யத்தை அனுபவிச்சுட்டு அந்த மாதிரி இருக்கலாம். இல்ல நீ இருந்து போனா என்னது? அந்த அது வந்து தர்மக்ஷேத்திர குருக்ஷேத்திரம் அந்த இடம் எப்படி அங்க இறக்குறவ எல்லாருக்குமே ஒரு நான் மியூட் பண்ணிட்டே இருக்கேன் மாதாஜி, நீங்க அன்மியூட் பண்ணாதீங்க. சோ வந்து அங்க இறந்து போனாங்க உனக்கு சொர்க்கம் கிடைக்கும். ஆனா இது இறக்கவில்லை, உனக்கு உயிரோட இருந்தேனாக்கா உனக்கு ராஜ்யம் கிடைக்கும். சோ எப்படி இருந்தாலும் உனக்கு வந்து லாஸ் ஒண்ணும் இல்ல, அதனால எழுந்துரு போர் புரி அப்படின்னு சொல்றேன். நேஹா விக்ரமன் சாகர் 37. எஸ், இது யாரு? ஹரே கிருஷ்ணா. யார் படிக்க போறாள்? ஹரே கிருஷ்ணா. யார் இல்லைன்னா நான் படிச்சுட்டே போறேன். பாக்யலட்சுமி மாதாஜி, பாண்டியராஜ பிரபுஜி, சரவண ஜோதி படிச்சாச்சு. தீபா மாதாஜி படிச்சாளா? ரேகா மாதாஜி, கண்ணம்மாள் மாதாஜி, ரம்யா மாதாஜி. சார்தே நமக்கு அதோட யாரோ ஒருத்தர் படிக்கலாம். ரம்யா மாதாஜி, எஸ், வெரி குட், படிங்க தைரியமா. விக்ரமநாசோ ஹஸ்தி பிரத்யவாயோ நவித்யதே ஸ்வல்பம் அப்யஸ்ய தர்மஸ்ய ராயதே மகோதபயாத். மகதோபயாத். நல்லா படிச்சோம் மாதாஜி, கொஞ்சம் தான் மிஸ்டேக். என்ன படிச்சோம்? ஓகே. இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும் அப்படின்னு நேஹா. இந்த இடத்துல இப்போ நம்ம வந்து சண்டை போடுறதுன்னு நான் சொல்றேன், ஆனா இதுல என்னது உனக்கு ஒன்னும் இது குறைவோ, நீ இந்த சண்டை போடுறதால ஏதோ குறைவோ இழப்போ ஒண்ணும் இல்லை. நீ யாரையும் இழக்க போறது இல்லை. இவர் ஆல்ரெடி நினைச்சாச்சு இவரோட எல்லாம் கதை முடிஞ்சதுதான் அப்படின்னு. அப்புறம் அவங்க இறக்கவும் போறது இல்லை, அந்த சோல் இருக்கதான் போறது. உங்க தாத்தாவோட சோலா இருக்கட்டும், இல்ல குருமார்கள் சோலா இருக்கட்டும், அவங்க எல்லாம் இருக்கதான் போறாங்க, வேற ஒரு உடல் எடுத்துன்னு போகதான் போறாங்க. அதனால இந்த வழியில என்னது? நான் சண்டை போடுங்கிறேன், நீ சண்டை போடு, நீ வந்து போர் புரி. அப்ப இந்த வழியில என்னது? சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்தில் இருந்து ஒருவனை. பயம்னா என்னது? பண்ணினா நான் பாவம் பண்றேனோ, எனக்கு சுகம் இல்லையே, இந்த மாதிரி ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்காங்க. அதெல்லாம் உனக்கு ஒண்ணு நேராது, நீ வந்து தைரியத்தோட போர் புரி. ஒரு சின்ன முன்னேற்றம்னா என்னது? கொஞ்சம் நீ வந்து ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்து போர் புரிய ஆரம்பிச்சிட்டேனாக்கா எல்லாம் அது வந்து செட்டில் ஆயிடும். அதனால நீ வந்து அந்த பயங்கர ஒரு இது இருக்கு இல்லையா, என்னது பயம், அந்த பயத்துல நீ வெளிப்பட்டு விடுவாய். கர்மண்யவாதி. நெக்ஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. யார் எடுக்க போறீங்க? ரம்யா மாதாஜி ஹேண்ட் டவுன் பண்ணிடுங்க. அப்பாங்க இப்போ யார் படிக்க போறாள் இம்மிடியட்டா? இந்திரா மாதாஜி படிக்கிறாள். இந்திராணி மாதாஜி பிரபுஜி என்ன பேரு? ஜானகிராமன் பிரபுஜி எங்க இருக்கு? இந்திராணி மாதாஜி படிக்கிறாளா? ஜானகிராமன் பிரபுஜி படிக்கிறாளா? மாதாஜி படிங்க. கர்மண்யோ வாதிகாரஸ்தே மா பலேஷு கதாசன மா கர்ம பலஹேத பூர்மா தே சங்கோஸ்வ கர்மணி. ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்னது? ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. அது எது இம்பார்ட்டன்ட், இது இம்பார்ட்டன்டா அது இம்பார்ட்டன்டா அப்படி தோணும். இதுல இருந்து உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனக்கு ஒரு டியூட்டி கொடுத்திருக்கு. இப்ப நம்மளாம் என்ன டியூட்டில இருக்கோம்? ஒரு பேரண்டா இருக்கோம்னாக்கா குழந்தைகளை வளர்த்தணும், அதுதான் டியூட்டி. வீட்டுல ஹஸ்பண்ட்க்கு சமைச்சு போடணும், இல்ல நம்மளே வேலைக்கு போற மாதிரி அந்த மாதிரி இருக்கலாம். வீட்டுக்கு வந்து உழைக்கணும், பைனான்சியலும் எல்லாம் பண்ணணும்னா பண்ணதான் வேணும். அதுதான் நமக்கு டியூட்டி கொடுத்துருக்கா, பண்ணதான் வேணும். அதோட இஃபெக்ட் என்னது? அதனால எனக்கு யார் மதிக்கிறாங்களா, நாளைக்கு இது கிடைக்குமா, அதுக்கெல்லாம் நமக்கு அதிகாரமே கிடையாது. குழந்தைலையும் அவ்வளவு நல்லா வளர்த்துனேன், இவ்வளவு நல்லா வளர்த்துனேன், ஆனா இன்னைக்கு திரும்பியே பாக்குறதுல எவ்வளவு வயசானவளா அங்கெல்லாம் வச்சிருப்பான். பகவான் அன்னைக்கே சொல்லியாச்சு, எத்தனையோ யுகத்துக்கு முன்னாடி சொல்லியாச்சு. அவர்
டியூட்டி தான் நீ பண்றதுக்கு, அதுக்குதான் உனக்கு அதிகாரம் இருக்கே தவிர அதோட பலன் என்ன, உங்க குழந்தை எல்லாம் பாத்துப்பா சொல்லிட்டு நம்ம வளர்த்துறோம் இல்ல இல்லையா? அந்த மாதிரி எண்ணத்தை நம்ம வளர்த்துறது கிடையாது. அப்போ அந்த மாதிரி நம்ம வந்து பலனை எதிர்நோக்கி நம்ம வந்து ஒன்னும் செயல் பண்ணக்கூடாது. அதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. யார் மேலும் பற்றுதலும் கொள்ளாதே. அண்ட் வந்து எல்லாமே என்னால் வந்துடணும். நமக்கு வந்து இந்த முக்குணங்கள் இருக்கு, அதெல்லாம் இன்னும் வரும். முக்குணங்கள் நம்மளை தாக்குறது. நேரம் ரொம்ப இதா இருக்கும், நல்ல காரியம்லாம் பண்ணுவோம், கோயிலுக்கு போவோம், ஜபம் பண்ணுவோம், இதெல்லாம் பண்ணுவோம். இன்னொரு நேரம் என்னது, இதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்னு சொல்லிட்டு சோம்பேறியா உட்கார்ந்து இருப்போம். சோ இதெல்லாம் இந்த முக்குணங்கள் தான், நேச்சர்ல இருக்கிற முக்குணங்கள் நம்மள தாக்கிட்டே இருக்கும். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அதனாலதான் நம்ம மாட்டின்னு இருக்கோமே தவிர நம்மளே பிளேம் பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா எப்ப நமக்கு தெரியுமோ இல்ல இல்ல நான் இந்த மாதிரி இருக்கக்கூடாது, ஏன்னா தமோகுணம் நம்மளை அழுத்துறது, சோம்பேறியா இருக்கும். நோனோ தமோகுணம் இது, நம்ம என்ன பகவானோட இதெல்லாம் பண்ணலாம், ஒரு மாலை ஜபிச்சு விடலாம், அந்த மாதிரி ஒரு எண்ணம் நமக்கு வந்து அந்த டிஃபரன்ஸை வந்து தெரிஞ்சு நம்ம இம்ப்ரூவ் பண்ண பார்க்கணும். சோ ஒரு நாள் நம்மளே வந்து இகழ்த்திக்கவும் கூடாது, அண்ட் நம்ம வந்து பலனையும் எதிர்பார்க்க கூடாது. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. இது அதை விட இம்பார்ட்டன்ட், எல்லாரும் இம்பார்ட்டன்ட். எஸ், இந்திராமதை படிக்கிறடா. ஹரே கிருஷ்ணா. இந்திராணி மாதாஜி. ஓகே, எனிபடி எல்ஸ்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கட்டுங்களா? ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி, வேற நீ ஆல்ரெடி ஒரு வாட்டி படிச்சிட்டீங்க, படிக்கல அவரை சான்ஸ். வஸ்யாத்மிகா புத்திம் ஏகோஹோ குருநர்த்தன பஹுசாகா யஹ்னஸ்தாச்ச யுத்தயோ வசாயினாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்க படிக்க வந்துடும் மாதாஜி. அப்ப நான் ஒரு வாட்டி சொல்றேன், கேட்டுங்க. व्यवसायात्मिका बुद्धिर एकेह कुरु नंदन बहुशाकाह्यनन्ताश्च बुद्धयो अव्यवसायिनाम. அப்படின்னு என்னது, இவ்வழியில் உள்ளோர் யாரு, இந்த பக்தி மார்க்கத்துல இருக்கிறவெல்லாம் எப்படி தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பார். இவர்தான் யாரு, அர்ஜுன மாதிரி. அவருக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கும்போது இவர் என்ன சொல்றாரு, ஒரு இலக்கு இருக்கு, என்னது ஒரு பட்சியோட கண்ணுல அடிக்கணும், ஒரு லெஃப்டையோ ரைட்டையோ அதுல அடிக்கணும் சொன்னா எல்லா கௌரவாசும் சரி பாண்டவாசும் சரி என்ன தெரியாதுன்னா அங்க மலை தெரியாது, அது தெரியாது, இது தெரியாது, எல்லாம் தெரியறது அவளுக்கு, எல்லாம் ஃபெயில். அர்ஜுனா வந்தோடனே அவனுக்கு என்ன தெரியுதுன்னா அந்த ஒரு மரத்துல இருக்கிற அந்த கிளையில இருக்கிற அந்த பட்சி, அந்த ஒரு இது இருக்கு, குருவியா வாட்டவர் கிளி, அதோட கண்ணு அந்த லெஃப்ட் ஐ தான் எனக்கு கண்ணுக்கு தெரியாது, வேற ஏதாவது தெரியாது, ஒண்ணும் எனக்கு தெரியல, அது ஒண்ணுதான் தெரியும். அவ்வளவு போக்கஸ்டா இருக்கிற பிள்ளாங்க. சோ இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். இவர்களது லட்சியம் ஒன்றே, அந்த இலக்கு அடையணும், பஸ் அந்த மாதிரி. அப்ப நம்ம இப்ப போர் புரியறது என்னத்துக்கு, இதுல எடுத்து சொல்ற என்னது போர் புரியறோம், ராஜ்யம் வேண்டும், ஏன்னா அவளுக்கு பங்கு இருக்குதுல, அதை நினைச்சதே நீக்கு. அதுல நடுவுல இவங்க இறக்க போறாங்களே, அதாகுமே இதாகுமே பாவ செயல், அது இதெல்லாம் ஒன்னும் திங்க் பண்ணாதே. ஒரு போக்கஸ், உங்களுக்கு ராஜ்யம் கிடைக்கணும், பட் நீ வந்து போர் புரி அப்படி சொல்ற. உறுதியற்றவர் யாரு உறுதி இல்லாம இல்ல உன்ன மாதிரி என்னது அர்ஜுனன் சொல்ற, உன்ன மாதிரி கடைசி மொமெண்ட்ல போயிட்டு இல்ல என்னால முடியாது, இவாளெல்லாம் கொண்டு எனக்கு என்ன ராஜ்யம் வந்தா எனக்கு என்ன சுகம், அந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு போவா. என்ன ஆகும், அவர்களது அறிவோ பல கிளைகளை கொண்டது, ஒரு இதுலயும் நிம்மதியும் இருக்காது, சாந்தி ஒண்ணுமே கிடைக்காது. ஏன்னா இங்க போனாலும் திருப்தி இல்லை, அப்படி பண்ணாலும் திருப்தி இல்லை, நான் வந்து போர் புரிஞ்சதுனால அவங்க இறந்து போயிடுவாங்க, அதுலயும் எனக்கு நிம்மதி கிடையாது, ஒன்னுலயும் ஒரு நிம்மதி கிடையாது. நம்ம வந்து ஒரு குறிக்கோள் வச்சுருக்கோம், அதுல நீ வந்து கண்டிப்பா முன்னேறிட்டு கொண்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு இந்த ஸ்லோகால. அடுத்தது ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் 55 யார் படிக்கிறாள்? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா. யார் படிக்கல இதுவரைக்கும்? ஸ்ரீதேவி மாதாஜி படிக்கிறா, பாக்யலட்சுமி மாதாஜி படிக்கல, கண்ணம்மாள் மாதாஜி படிக்கல, ரேகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ பகவான் பிரபுஜி ஒரு நிமிஷம் இருக்கும், யார் படிக்கலையோ அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறேன். புஷ்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. பாக்யலட்சுமி. ஸ்ரீ பகவான் உவாச்ச பிரஜஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன் ஏவாத்மனா துஷ்ட ஸ்தித பிரக்ஞஸ்த்ரோஸ்யதே. ரொம்ப பர்ஃபெக்ட் மாதாஜி, நல்லா படிச்சாள். ஒரு வருஷமா படிக்கிறா இல்லையா, ஒரு வருஷமா அட்டென்ட் பண்றேன். ரொம்ப நன்றி மாதாஜி. படிக்கிறேன்னு சொல்லணும், தைரியமா நீங்க சொல்லணும். என்ன மாதாஜி, நாளையில இருந்து எல்லாருக்கும் நான் நேத்தே சொன்னேன்,
இன்னைக்குதான் நான் வந்து சொல்லுவேன், நாளையில இருந்து நீங்க எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அப்பதான் வரும் மாதாஜி, படிக்கலன்னா வராது இல்லையா? அதனாலதான் சான்ஸ். ஓகே, இதுல என்ன பகவான் என்ன உவாச்ச அப்படின்னு சொல்லணும். உவாச்சன்னு சொல்றார், கூறுகிறார். என்ன சொல்றார்? புருஷோத்தமராகிய முதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்போது ஒருவன் தமது மன கற்பனையினால் எழும் புலனுணர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ, அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம வந்து புலன்களை எல்லாம் அடக்கி காது ஒண்ணு கேட்கணும்னு தோணும். நோ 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 பண்ணக்கூடாது. நம்ம பகவத்கீதா கிளாஸ்ல இருப்போம். வயிறு சொல்லும் பசிக்கிறதே போலான்னு. நோ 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 வெயிட் பண்ண, இந்த கிளாஸ் முடியட்டும் அப்படின்னு. கண்ணு சொல்லும் வேற ஏதாவது கொஞ்சம் டிவி சீரியல் பார்த்துட்டு வரலான்னு. நோ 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 வெயிட் பண்ண, பகவத்கீதா கிளாஸ் முடியட்டும். அப்படி எல்லா புலன்களையும் அடக்கி பகவத்கீதா கிளாஸுக்கு நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த மாதிரி இருக்கிறவன் என்ன ஆகும்? அவன் வந்து மனசுக்குள்ள திருப்தியா இருக்கும். இதை ஃபுல்லா நம்ம கான்சென்ட்ரேஷனோட பண்ணினோம். இந்த 18 days நான் சொன்னேன் இல்லையா, ஒரு யஜ்ஞம் மாதிரி நினைச்சு நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணும்போது என்ன ஆகும்? நல்ல ஒரு திருப்தி கிடைக்கும். அது திருப்தி அவ உணர்ந்தாதான் தெரியும். அப்புறம் அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். அப்ப இது வந்து முடிந்து விட்டது. இது வந்து லாஸ்ட் இதுதான், முன்னாடி பார்த்தோமே அதேதான். இல்ல சாரி, சித்ததீர் முனி தான். சித்ததீர் முனி, முனிவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு. முனிவர்னா நான் சாதாரண முனி இல்ல, சாதா முனிவர்கள்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாம் அவ்வளவு எல்லாம் கண்ட்ரோல் போறது. ஆனாலும் அதுலயும் ஒரு பர்ஃபெக்ட் முனி இருப்பானே, அவனுக்கு வந்து சித்ததீர் முனி அப்படின்னு பேரு. அவனோட அறிகுறிகள் எப்படி இருக்கும்? அது 2.55 கொடுத்திருக்கு. உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகிறான். இதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்கும் பிடிக்கும் சொல்லிட்டு கண்ணுக்கு ஏதோ ஒண்ணு பிடிக்கும் விட்டு விடுவோம், காதுக்கு என்னவோ பிடிக்கும், எல்லாத்தையும் அந்த மாதிரி துறந்து யார் அந்த மாதிரி இருப்பாங்க அந்த மாதிரி ஒருத்தனைதான் சித்ததீர் முனின்னு சொல்லலாம். அதுதான் அறிகுறி. பேச்சு எப்படி இருக்கும் அவனோட? இன்பம் துன்பம் பயம் கோபம் இவற்றின் பாதிப்பு இல்லை. யாரு என்ன சொன்னாலும் சரி, இன்பம் ஒரு நிகழ்ச்சி வந்தாலும் சரி, துன்பம் நிகழ்ந்தாலும் சரி, பயம் கோபம் ஒண்ணுத்தையும் அவன் வந்து அப்படியே இருக்கும். தட் இஸ் நோ சஞ்சலமே இருக்காது, அப்படியே இருக்கும். அது வந்து 56, 57 கொடுத்திருக்காரு. எப்படி இருக்கிறான் அவன்? ஆமை தன் ஓட்டிற்குள் உடலை சுருக்குவதல் போல அவன் வந்து அப்படியே யாரு நம்மளை வந்து இஸ் நாட் அஃபெக்டட். ஒரு ஆமை என்ன பண்ணும்? கொஞ்சம் கழுத்தை அப்படி வழியில் நீட்டி பார்க்கும், கொஞ்சம் ஒரு டேஞ்சர் தெரிஞ்சுன்னா உள்ள போயிடும். அதோட தலை வந்து உள்ள போயிட்டு அந்த ஓட்டுக்குள்ளேயே கொஞ்சம் நேரம் அப்படி இருக்கும். நமக்கு பார்த்தா ஒண்ணுமே தெரியாது, அது ஆமைனே தெரியாது. சோ அந்த மாதிரி அவன் வந்து தன்னிலேயே அவன் வந்து நிலை பெற்று சந்தோஷமா அவனோட இதுலயே சந்தோஷமா இருப்பான். 58ல இருந்து 63 வரைக்கும் அவரோட இதெல்லாம் கொடுத்திருக்கு. அவன் எப்படி நடந்து கொள்கிறான்? ஆசைகள் விடுபட்ட வாழ்க்கை. ஒரு ஆசையும் இருக்காது அவனுக்கு, ஆசை இல்லாத வாழ்க்கை. ஆசைன்னா இந்த பௌதிக ஆசைதான். பகவானை பத்தி உள்ள ஆசை கண்டிப்பா வைக்கலாம். இன்னும் வேணும் வச்சா அதுல தப்பு கிடையாது. இவ்வளவு ஸ்லோகம் படிக்கணும், இன்னும் இன்னைக்கு நிறைய படிக்கணும். level 2 சொல்றாங்களே, இந்த level 1 படிச்சுட்டேன், level 2 போயிட்டு இன்னும் என்னதான் பகவத்கீதால இருக்க சொல்லி கொடுக்குறாங்க. படிக்கணும். பகவானை பத்தி அறியறதுலயும் புரிஞ்சுக்கிறதுலயும் கிளாஸ் அட்டன் பண்றதுலயும் ஒரு ஆசை, இன்னும் பேராசை இருந்தாலும் கூட இன்னும் தப்பு கிடையாது. ஆனா பௌதிக விஷயத்துல ஆசை இருக்குன்னா பிரயோஜனம் இல்லை. 62 நான் முடிஞ்சுட்டு நினைச்சேன். எஸ், யார் படிக்கிறாள்? ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கலையோ அவங்களுக்கு சான்ஸ். யாரு படிக்கிறது ஆசை இருக்கு, விருப்பம் இருக்கு? சாய் ஆதித், ஹரே கிருஷ்ணா. படிக்க போறா சாய் ஆதித்? படிக்கிற மாதிரி. படிங்க மாதாஜி. சாய் ஆதித் படிங்க. உங்க பேரு என்ன மாதாஜி? சாய் ஆதித். கஜலட்சுமி மாதாஜி. கஜலட்சுமியா? நீங்க கிளாஸ் முடிஞ்சு இன்னைக்குதான் பண்ணிருக்கேன் மாதாஜி. நீங்க அந்த கிளாஸ் முடிஞ்சு வெயிட் பண்ணுங்க. பிரசன்ட் மார்க் பண்ண வேண்டாமா? படிங்க. ध्यायतो विषयान् पुंस संगस्तेषु भजायते संजायते कामात्तो अभिजायते. படிச்சுட்டே மாதாஜி, நன்னா படிச்சாளே. இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்னு சொல்றாள், நன்னா படிக்கிறேன் மாதாஜி. அவங்க என்னோட அம்மா தான் மாதாஜி. எவ்வளவு நல்லா படிக்கிறாங்க. அப்பா உங்க குடும்பமே நல்லா படிக்கிறாங்க. நீங்க சரி, உங்க ஸ்ரீஜா, பாலாஜி எல்லாருமே. பாலாஜி கை எப்பவுமே அப்படிதான் இருக்கும், ஹேண்ட்ரைஸ்டா இருக்கும். ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு? தியாயத்தோ விஷயம் என்ன கொடுத்திருக்கு? புலநோக்கு பொருள்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். அதன் பற்றுதலில் இருந்து காமத்தில் இருந்து கோபமும் தோன்றி. அப்ப என்னது? ஆசை எதுல வைக்கலாம்? பகவானோட இதுல வைக்கலாம். அதுல பேராசை வந்தாலும் பரவாயில்ல, ஒன்னும் அது காம்படிஷன் தான் ஒண்ணுமே இல்லை. அவன் அது படிக்கிறானே, அதை விட மீறி காட்டணும், அதெல்லாம் ஒண்ணும் அங்க இதே ஆகாது. இங்க இன்னைக்கு இப்ப அந்த மாதாஜி பாகியலட்சுமி மாதாஜி சொன்ன போல 1 வருஷமா அந்த level 1 படிச்சுட்டு இருப்பாங்க, அவ்வளவு ஆனந்தம். இதே நம்ம பௌதிக உலகத்தை 10 வருஷமா 1 வருஷமா
ஒரு வருஷத்துல அப்கோர்ஸ் ஒரு ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறோம். இல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சது, நெக்ஸ்ட் இயர் நான் திரும்பி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிப்போமா? இல்ல, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் கழிச்சா செகண்ட் தேர்ட் அப்படிதான் பண்ணிட்டு தான் போகணும். ஆனா இந்த வந்து ஆன்மீகத்துல அப்படி கிடையாது. நம்ம எவ்வளவு கேட்கறோமோ அவ்வளவு ஆனந்தமா இருக்கும். சோ இந்த மாதிரி அப்போ நம்ம பௌதிக உலகத்துல வந்து பற்றுதல்ல இருந்து வெளியில வரணும். பற்றுதல் இருந்துன்னா என்ன ஆகும்? அதுல இருந்து ஒரு காமம், அந்த பற்றுதல் இருந்து காமம்னா என்னது? ஆசை வர ஆரம்பிக்கும். மெதுவா கொஞ்சம் ஆசை இன்க்ரீஸ் ஆகும். அந்த ஆசையை அதிகரித்து என்ன ஆகும்? கோபம். ஏன்னா ஆசை அதிகமான என்ன? ஒரு எதிர்பார்ப்பு வந்து. இப்போ அந்த எதிர்பார்ப்பு நடக்கலையா, நம்ம ஒரு எதிர்பார்ப்போம், அது நடக்கலைன்னா கோபம். அப்ப அந்த மாதிரி இதுக்கு அடுத்த ஸ்லோகம் இருக்கு. அந்த கோபத்துல இருந்து என்ன வரும்? எஸ், வேற யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. எல்லாம் ஜெம்ஸ் எல்லாம் வெளியில வருது. இல்ல நன்னா படிக்கிறவளா உள்ள தோண்டி எடுக்கிறேன். நான் ஒரு ஜெம்மிய பிடிச்சு எடுக்கிறேன். எஸ், வேற யார் இருக்காங்க? யார் படிக்கல ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, இல்ல சொல்லுங்க நான் படிக்கிறேன் அப்படின்னு. லக்ஷ்மி ஜிவி மாதாஜி படிச்சாளா? இல்லன்னு நினைக்கிறேன். ரேகா மாதாஜி, லக்ஷ்மி ஜிவி மாதாஜி, கண்ணம்மாள் மாதாஜி, சரவண ஜோதி. சரவண ஜோதி படிச்சிட்டீங்க? நான் படிக்கலாமா மாதாஜி? படிச்சா இல்லையா ஒரு வாட்டி ஸ்ரீதேவி மாதாஜி? இல்ல, இனிமேதான், இப்பதான் படிக்க போறேன். படிவோம். क्रोधात् भवति सम्मोहः, सम्मोहात् स्मृति विभ्रमः, स्मृति भ्रंशात् बुद्धिनाशो, बुद्धिनाशात् प्रणश्यति. இங்க படிச்சுட்டு வந்திருக்கேடா இதுக்கு முன்னாடி? இல்ல மாதாஜி, முதல் செஷன் அட்டெண்ட் பண்ணேன். நடுவுல 2-3 கிளாஸ் அது மிஸ் ஆயிடுச்சு. அதனால திருப்பி ஃபர்ஸ்ட் அட்டெண்ட் பண்றேன். நல்லா படிச்சா நான் டெய்லி நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. நல்லா பிரஷிங் அப் ஆயிடும். ஏகாதசி எல்லாம் படிக்கலாம். இந்த பிரியா பாலாஜி மாதாஜியோட பொண்ணெல்லாம் ஏகாதசி எல்லாம் படிச்சிருந்தா. எக்ஸாம் வரமாட்டேங்கிறான். கண்டிப்பா எல்லாத்தையும் பார்ட்டிசிபேட் மாதாஜி. எல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்றதுக்கு சொல்லி கொடுத்துடுறோம். ஓகே, இதுல இருந்து என்னது? கோவத்தோட அந்த ஸ்லோகம் நிறுத்தினோம் இல்லையா? அந்த கோவத்துல இருந்து என்ன வரும்? பூர்ண மயக்கம். ஒருத்தர் கோவம் வந்தா தலை காலு தெரியாது அப்படி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒண்ணும் தெரியாம கத்துவா. உள்ள இருக்கிற இதெல்லாம் அப்புறம் போயும். என்னது கத்தினோம், யாருக்கு கத்தினோம், ஒண்ணுமே அதுக்கு இதே இருக்காது, அர்த்தமே இருக்காது. ஏன்னா கோபத்துல என்னது? பூர்ண மயக்க நிலையில அவங்க வந்து கத்திருப்போம். அந்த மாதிரி மயக்கத்து நிலையில என்ன ஆகும்? நினைவு என்னது? புத்தி ஒர்க் பண்ணாது. மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகிறது. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. இன்டெலிஜென்ஸ், அறிவு. யார்கிட்ட ஏன் இப்படி சண்டை போடுறோம், எதுக்கு பண்றோம்? சில பேர் இல்ல, சில விஷயங்கள் முடிந்து போயிட்டு ஆயாச்சு, அதை வச்சே நம்ம வந்து கத்தின்னு இருப்பாங்க சில பேர்லாம். ஆயாச்சு, போயாச்சு, முடிஞ்சாச்சு, இப்ப நம்ம கத்தினா போல திரும்பி வரப்போறது அப்படி எல்லாம் நம்ம நினைக்கிறோம். சோ அது புத்தி இல்லாம அந்த மாதிரி எல்லாம் நமக்கு அந்த டைம்ல அந்த கோபம் வந்தா என்னெல்லாம் வருதுன்னு அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் விழுகிறான். இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கும்போது வந்து திரும்பி இதுலயே உழண்டு நம்ம வந்து இந்த உலகத்தை, அதனால்தான் அதுல இருந்தெல்லாம் நம்ம விடுபடணும்னா என்னது? ஸ்திததேர் முனி மாதிரி இருக்கணும். யாரு என்ன சொன்னாலும் கேட்டுட்டு குவைட்டா இருக்கணும். யாரால முடியும் தெரியாது, ஆனா ட்ரை பண்ணு. ஆனா பகவத்கீதால வந்துட்டு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. எவ்ரிபடி கேன் சீ தட். அது பகவத்கீதாவும் படிச்சு நாம ஜபம். இந்த இப்ப நம்ம ஒரு மாலை பண்றோம் இல்லையா? அவ பண்றாளே, நம்ம பாட்டுக்கு வேற ஏதாவது பாக்கலாம். யாரோ ஜபிக்கிறாங்கன்னாக்க நம்ம கூட ஆரம்பிச்சிடும். நமக்கு அது இப்ப மாலையெல்லாம் வச்சு பண்ண தெரியலனாலும் அட்லீஸ்ட் வாயாலேயோ சொல்லிட்டே இருக்கு. எவ்வளவு நீங்க சொல்றோம் அவ்வளவு உங்களுக்கு வந்து ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. அப்ப இதுல இருந்து இதுல ஒரு சார்ட் மாதிரி போட்டுருக்கு. புலன்களின் பொருட்கள் தான். எஸ், இந்த மாதிரி புலன்ல நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணாம இருந்தோம்னா என்ன ஆகும்? அதுல ஒரு இணைப்பு வந்து விட்டா என்ன ஆகும்? அதுல இருந்து காமம் வரும். காமத்துல இருந்து கோபத்தினால் ஒரு மயக்க நிலையில இருந்து நினைவு குழம்பிய நிலை, அங்கிருந்து அறிவிழப்பு, அப்புறம் வீழ்ச்சி. திரும்பி மனுஷ ஜென்மம் கிடைக்குமா? டவுட் தான். அப்புறம் மிருகத்துல இருந்து ஆரம்பிச்சு அக்வாட்டிக் அனிமல்ல இருந்து ஆரம்பிக்கணும். எஸ், நெக்ஸ்ட் ஆயிடுச்சு. இதுதான் ஃபைனல். இது நம்ம பார்த்தோம். இரக்கம் நம்ம ஃபர்ஸ்ட் சொன்னோமே அதேதான். நாம் உடல் இல்லைன்னு பார்த்தோம். அப்புறம் சொர்க்கம் இல்லது ராஜ்யம் கிடைக்கும், அதனால நீ போர் புரி அப்படின்னு சொல்றார் கிருஷ்ணர். பக்தி செயல்பாடு, எந்த பக்தி தொண்டல் பக்தியோட நம்ம எது பண்ணினாலும் அதுல ஒரு பாவமும் கிடையாது. அதனால நீ வந்து யாரும் இறக்க நீ வந்து உன் கையால இறக்க போறாங்கன்னு நினைக்காதே. நீ கண்டினியூ பண்ண, பக்தியோட பண்ணு, கிருஷ்ணரை நினைச்சு பண்ணு. வருணாசங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இது. உறுதியுடன் ஆண்டவருக்கு சேவை செய்யுங்கள். ஹரே கிருஷ்ணா. ஒரு விஷயம் இப்படியாக நம்ம வந்து செகண்ட் சாப்டர் முடித்து விட்டோம். மாதாஜி